पतिर्गुरुलान् भवतां बधूनां देवं प्रिया कुलपतिर्क्वच किङ्करो वः अस्तेव अङ्गं भगवान् भजतां मुकुन्दो मुक्तिं ददामि कर्षित् स्मदभक्तियोगम् राजन् भवतां यतूनां दैवं प्रियकुलपतिर्क्वच किङ्करो वः अङ्गे अस्तेवं मङ्गं भगवान् भजतां मुकुन्दो मुक्तिं ददाति भक्तियोगम्. हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் மேம் ஹாப்பி பொங்கல் மேம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் மாதாஜி பிரபுஜி மாதாஜி எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் பொங்கலை கொண்டாடி என்ஜாய் பண்ணி கிருஷ்ணருக்கு எல்லாம் செய்யுங்க எல்லாருக்கும் ஹாப்பி போகி ஹரே கிருஷ்ணா மாதாஜி நாளைக்கு கிளாஸ் வேணாம்னு சொல்லிருக்காங்க இவங்க நாளைக்கு நீங்க கிளாஸ் எடுத்தாக்கா நீங்க உங்களுடைய முடிச்சு விட்டுருங்க okay ma'am done ma'am I'll do that 40 only you close it நாளைக்கு sure ma'am I'll do they that. want to prepare and then all those things okay done so நாளைக்கு 6:40 க்ளோஸ் பண்ணிடலாம் ஹரே கிருஷ்ணா thank you ma'am ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா sure ma'am ஹரே கிருஷ்ணா மேம் நாளைக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் எடுக்கிறீங்களா மேம் நாளைக்கு அது கூட வேண்டான்றீங்களா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இவங்க இருக்கணும் இல்லையா எடுங்க மாதாஜி நீங்க எடுங்க மாதாஜி ஒரு ஸ்லோகம் ஒரே ஒரு ஒரு 5 ஸ்லோகம் minutes கூட எடுங்க மாதாஜி 7க்கு முடிச்சா ஓகே மாதாஜி நோ அது என்ன சொன்னா ஒரே ஒரு ஓகே மாதாஜி ஓகே ஐ வில் ஜாயின் அரௌண்ட் 6:40 குள்ள ஜாயின் ஆகுறேன் ஒரு 20 பண்ணிட்டு ஒரு 5 minutes பண்ணிட்டு மேபி 45 you can close ஏன்னா நல்ல நாள் அதுவும் வை பிரேக்ன்றதால 5 minutes will close 5:45 அதான் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஐ வில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எடுக்கலாம் மாதாஜி நாளைக்கு எப்படியும் ஒரு ஸ்லோகமாவது படிச்சிடலாம் அதான் ஒரே ஒரு ஸ்லோகம் ஹரே கிருஷ்ணா ஐ வில் ஹரே கிருஷ்ணா thank you very much ஹரே கிருஷ்ணா जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी गिरिवरदारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी गिरिवरदारी यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी राधा कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे
हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। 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 नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्योत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। भक्तिर्भवति नैष्टिकी। कृष्णाय हरे कृष्ण वासुदेवाय। माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी नमस्कार। नमस्कार माताजी नमस्कारम एल्लारुक्कुम। हरे कृष्ण माताजी नमस्कार। हरे कृष्ण माताजी हरे कृष्णा to everyone. Pranams to everyone. Hare Krishna. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி மாதாஜி என்னை ஒரு ஸ்லோகம் படிக்க சொன்னீங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே நீங்க 2 பேரும் படிங்க. பிரேமா மாதாஜிக்கு ஒரு ஸ்லோகம் கொடுத்துருங்க. ஓகே சரிங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் ஷரீரம் மவ துர்விபாவ்யம் சத்வம் ஹி மே ஹ்ருதயம் யத்ர தர்மः पृष्ठे कृतो मे यत् अधर्म आरात् अधो हि मां वृषभं प्राहुरार्यः। यस राजेश्वरी माताजी वासे। ஓகே மாதாஜி இதம் சரீரம் மம துர்விபாவ்யம் சத்வம் ஹி மே ஹிருதயம் யத்ர தர்மக பிருஷ்டே கிருதோ மே யத் அதர்ம ஆராத் அதோ ஹி மாம் ரிஷபம் பிராகுராரியாக. இதம் இந்த சரீரம் உன்னத உடல் சத்சித் ஆனந்த விக்கிரகம் மம எனது துர்விபாவியம் கற்பனைக்கு எட்டாதது சத்வம் ஜட இயற்கை குணங்களின் கரை படியாதது ஹி உண்மையில் மே எனது ஹிருதயம் இதயம் எத்திர அங்கே தர்மத்தின் உண்மை தலமேடை பக்தி யோகம் பிருஷ்டே பிருஷ்டத்தில் கிருத செய்யப்பட்டது மே என்னால் யத் ஏனெனில் அதர்மம் ஆராத் வெகு தொலைவில் அத ஆகையினால் ஹி உண்மையில் மாம் எனது ருஷபம் உயிர்களில் மிகச் சிறந்த பிராகு அழைத்தல் ஆர்யா ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் அல்லது மரியாதைக்குரிய மூத்தோர்கள். மொழிபெயர்ப்பு. மாதாஜி ஹைடா இருக்கு. எனது உன்னத உடலான சச்சிதானந்த விக்கிரகம் போர் மானுட வடிவினை போலவே தோன்றும். ஆயினும் இது பௌதீக மானுட உடல் அல்ல. இது கற்பனை கெட்டாதது. ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்வதற்கு ஜட இயற்கையினால் நான் பலவந்தப்படுத்துவதில்லை. நான் எனது இனிமையான விருப்பத்தினாலோ ஒரு உடலினை ஏற்றுக்கொள்கிறேன். எனது இதயமும் கூட ஆன்மீகமானதே.
மேலும் நான் எப்போதும் எனது பக்தர்களின் நலனை பற்றியே சிந்திக்கிறேன். எனவே எனது இதயத்தினுள் பக்தர்களுக்கான பக்தி தொண்டினை காண முடியும். எனது இதயத்திலிருந்து வெகு தொலைவில் நான் அதர்மங்களையும் பக்தி அல்லாத செயல்களையும் அழித்திருக்கிறேன். அவை எனக்கு பொருந்தவில்லை. இவ்வுன்னத குணங்களின் காரணமாக மக்கள் பொதுவாக என்னை உயிர்கள் அனைவரினும் சிறந்த முழுமுதற் கடவுள் தேவர் என்று வழிபடுகின்றனர். பொருளுரை. இச்சுலோகத்தில் உள்ள இதம் சரீரம் மம துர்விபாவியம் என்னும் சொற்றொடரினை நோக்குக. பொதுவாக 2 விதமான சக்திகளை, பௌதீக சக்தி மற்றும் ஆன்மீக சக்தி நாம் உணர்கிறோம். உலக சக்தியான நிலம், நீர், வாயு, நெருப்பு, வானம், மனம், புத்தி, ஆணவம் போன்ற சில இயல்புகள் நம்மிடம் இருக்கின்றன. ஏனென்றால் உலகில் அனைவரின் உடல்களும் இப்பொருள்களினாலேயே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. உடலினுள் ஆன்மீக ஆத்மா இருக்கின்றது. ஆயினும் நமது பௌதீக புலன்களினால் அதனை நாம் காண முடியாது. ஓர் உடல் முழுவதும் ஆன்மீக சக்தியினால் நிரம்பப்பட்டிருப்பதை நாம் காணும் பொழுது ஆன்மீக சக்தி எவ்வாறு ஒரு உடலை ஏற்றுக்கொள்கிறது என்பதை புரிந்து கொள்வது நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. பகவான் ரிஷபதேவரின் உடல் முற்றிலும் ஆன்மீகமானதாகும். ஆகையினால் ஓர் லோகாயதவாதிக்கு இதனை அறிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கிறது. நமது அனுபவ உணர்வு ஒரு பொருளை பற்றி அறிய முடியாத பொழுது வேத மந்திரங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்ம சம்ஹிதையில் ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக என்று குறிப்பிட்டிருக்கிறது. பரமபுருஷ பகவானுக்கு உடலுடன் கூடிய ஓர் வடிவம் இருக்கின்றது. அது ஆன்மீக ஆனந்தம், நித்தியம் மற்றும் மூல சக்தியினால் உருவாக்கப்பட்டதாகும். முழுமுதற் கடவுளின் கற்பனை கெட்டாத அற்புத சக்தியினால் பகவான் தனது உண்மையான ஆன்மீக உடலுடன் தம் முன் தோன்றுகிறார். ஆனால் ஆன்மீக உடலை பற்றிய அனுபவம் நமக்கு இல்லாத காரணத்தினால் நாம் சில நேரங்களில் குழப்பமாயாவதையாக கொள்கைக்காரர்களுக்காகவோ ஆன்மீக உடலை பற்றி உணர்கின்ற திறன் முற்றிலும் கிடையாது. அவர்கள் எப்போதும் ஆத்மா அருவமானது என்று கூறுகின்றனர். ஆகையினால் அவர்கள் எதனை உருவகமாக பார்த்தாலும் உடனே அதனை பௌதிகமானது என்று எடுத்துக்கொள்கின்றனர். பகவத்கீதையில் 9.11 பின்வருமாறு கூறப்பட்டிருக்கிறது. அவஜானந்தி மா மூடா மானுஷீதம் தனும் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். அனைத்து சகோதரர்களும் ரிஷபதேவரனால் பரதனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். ஒருவன் ஏன் தன் குடும்பத்தின் மீது பற்று வைக்க வேண்டும்? மாறாக ஆரம்பத்திலிருந்தே அவன் தன் வீடு படிக்கிறீங்க. மானுட உடலில் அதுல இருந்து படிங்க. அந்த பக்கம் அடுத்த பக்கம் இல்லையே, அபஜானந்தி படிச்சுட்டேன். அதுக்கு பக்கத்துல மொழிபெ எதிர்க்கு. ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து ஒரு நிமிஷம் 98 படிக்கிறேன். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அது மிஸ் ஆயிடுச்சு. ஐ திங்க் புக் யார் இருக்கிறது? ஜெயந்தி மாதாஜி புக் இருந்தா நீங்க வாசிங்க. ராஜேஸ்வரி மாதாஜி உங்களுக்கு புக் இருக்கா? இல்ல மாதாஜி, என்கிட்ட கரெக்டா தானே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இல்ல அந்த 2 பேஜ் அவங்க ஸ்கேனிங்ல விட்டுருக்கான். வாசிங்க பிரபு. தேங்க்யூ மாதாஜி. மானுட உடலில் நான் இங்கு வந்தால் அறியா மூடர் குறை காண்கின்றனர். மின்னும் எனது உன்னத இயற்கையும் உயிர்கட்கெல்லாம் உயர்தலை வன்யான் என்பதை உயிர்தலைவன் நான் என்பதை இம்மன்மதை அறியார். மன்மதை அறியார். பரமபுருஷ பகவான் பரம்பொருளியாக ஒரு உடலை கொண்டிருக்கிறார் என்று மூடர்கள் கருதுகின்றனர். பருவுடல் நம்மால் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆன்மீக உடலை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. ஆகினால்தான் ரிஷபதேவர் இதம் சரீரம் மம துர்விபாவியம் என்று கூறுகிறார். ஆன்மீக உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஆன்மீக உடலே உள்ளது. அங்கே உலக வாழ்க்கை என்னும் கருத்திற்கு இடமில்லை. ஆன்மீக உலகில் தொண்டினை செய்வது மற்றும் தொண்டினை பெறுவது என்பவை மட்டுமே உண்டு. அங்கே சேவிய சேவா மற்றும் சேவகா, அதாவது தொண்டு செய்யப்படுவர், தொண்டு செய்யும் முறை மற்றும் தொண்டன் இருளே உண்டு. இம்மூன்று நிலைகளும் முற்றிலும் ஆன்மீகமானவை. ஆதலினால் ஆன்மீக உலகம் முழுமையானது என்று அழைக்கப்படுகின்றது. பௌதிக மாசின் கரையே அது கிடையாது. பௌதிக கருத்திற்கு முற்றிலும் அப்பாற்பட்டவராக விளங்கிய காரணத்தால் பகவான் ரிஷபதேவர் தனது இதயம் தர்மத்தினால் ஆனது என்று இங்கே குறிப்பிடுகின்றனர். தர்மம் என்பது
பகவத்கீதையில் 18.66 சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விஜயா என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆன்மீக உலகில் எல்லா உயிர்களும் பரமபுருஷ பகவானை சரணடைந்து முற்றிலும் ஆன்மீக நிலையில் இருக்கின்றனர். அங்கே தொண்டு செய்பவர்களும் செய்யப்படுபவரும் தொண்டும் இருந்த போதிலும் அனைவரும் ஆன்மீகமானவர்களாகவும் பல்வகை வேறுபாடுகளாகவும் ஆவர். தற்சமயம் நமது பௌதிக கருத்தின் காரணமாக எல்லாம் துர்விபாவியம், அதாவது கற்பனை கெட்டாதவையாக இருக்கின்றன. பதம் பொருள் ஆனதினால் பகவான் ரிஷபர், அதாவது மிக சிறந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். வேத மொழியின்படி நித்யானாம் ஆவார். நாமும் ஆன்மீகமானவர்கள் ஆயினும் நாம் துணைவர்களே ஆவோம். பகவான் கிருஷ்ணரே உயிர்களுக்கெல்லாம் மிகவும் உயர்ந்தவர். ரிஷப என்னும் வார்த்தைக்கு தலைவர் அல்லது உயர்ந்தவர் என்று பொருள். இது பரம்பொருள் அல்லது அவரே கடவுள் என்று கூறப்படுது. ஹரே கிருஷ்ண மாதை வாழ்க. ஐ திங்க் நீங்க 19வதுல படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். 18. எஸ் ஜெயந்தி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. அப்பல மியூட்ல இருந்த மாதாஜி, அதனால நோ படிக்க முடியல. ப்ராப்ளம். எத் கரோஷி ஆன பிறகு இங்க இருந்து படிங்க. பிரபுஜி 19th படிச்சிட்டார், 18th படிக்க படிங்க. ஓ குந்தி, சன் ஆஃப் குந்தி, அது படிங்க. குந்தியின் மகனே யத் கரோசி யத் அஸ்னாசி. அது முடிச்சாச்சு. நீங்க அது சொல்லி இது பண்ற. குந்தியின் மகனே, குறிக்கோள் இதை நீ எதை செய்யணும், எதை நீ உணினும், எதை நீ அர்ப்பணம் செய்யணும், இங்கு எதை நீ குடிப்பினும், எத்தவம் செய்யணும், அத்தனையும் எனக்கு அர்ப்பணம் செய்வாய். இதுவே பக்தியாகும். பக்தி அல்லையேல் ஒருவன் பரமபுருஷ பகவானுக்கு எதையும் அளிக்க மாட்டான். இதனை செய்யாத வரையில் அவனால் ஆன்மீக குருவாகவோ தந்தையாகவோ தாயாகவோ அல்லது கணவனாகவோ முடியாது. இதுபோல் யாகங்களை செய்யும் அந்தணர்களின் மனைவியரும் கிருஷ்ணரை மகிழ்விப்பதற்காக தமது உறவினரை துறக்கின்றனர். பிறப்பு இறப்பு சிக்கலிலிருந்து தன்னை விடுவிக்காத கணவனை துறக்கும் மனைவிக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும். இதுபோல் பிரகலாத மகாராஜா தனது தந்தையை துறந்தார். பரத மகாராஜா தனது தாயை புறக்கணித்தார். ஜனனி நாசா சியாத். தெய்வம் எனும் வார்த்தை தேவரை அல்லது தன்னை நம்பி இருப்பவனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்பவரை குறிப்பிடுகின்றது. சாதாரணமாக ஆன்மீக குரு அன்னை, தந்தை, கணவன் மற்றும் வயதில் மூத்தோர், நம்மை விட வயதில் குறைந்த உறவினர்களிடமிருந்து வணக்கங்களை பெறுவர். ஆனால் இங்கு ரிஷபதேவர் இதனை தடை செய்கிறார். முதலில் ஒரு தந்தையோ குருவோ அல்லது கணவனோ தன்னை சார்ந்திருப்பவரை பிறப்பிறப்பெனும் சுழற்சியிலிருந்து மீட்கும் திறன் உடையவராக இருத்தல் வேண்டும். இல்லையேல் அவர் தனது சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் செய்து தானே பழிக்கு ஆளாகிறார். ஒரு குரு தனது சீடனின் பொறுப்பினையும் ஒரு தந்தை தன் தனையனின் பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டிருப்பதை போன்றே அனைவரும் தம்மை சார்ந்திருப்போரின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னை சார்ந்திருப்பவனை ஜனன மரண சுழற்சியிலிருந்து மீட்காதவரை இப்பொறுப்புகள் அனைத்தும் நேர்மையாக நிறைவேற்ற முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதம் ஷரீரம் மம துர்விபாவ்யம் சத்வம் ஹி மே ஹிருதயம் யத்ர தர்மஹ பிரேஸ்தா கிருதோ மே யத் அதர்மதார் ஆராத் அதோ ஹி மாம் ரிஷபம் பிராகுர் ஆர்யஹ. எஸ் ஜெயந்தி மாதாஜி, நீங்க சினோனிம்ஸ் டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஏன்னா இந்த இது வந்து அவர் படிச்சிட்டாரு. அதாவது இந்த ஸ்லோகம் வரைக்கும் படிங்க. 9.11 வரைக்கும் படிங்க. ஓகே. இதம் சரீரம் மம துர்விபாவ்யம் சத்வம் ஹி மே ஹிருதயம் யத்ர தர்ம பிருஷ்டே கிருதோ மே யத் அதர்ம ஆராத் அதோ ஹி மாம் ரிஷபம் பிராகுர் ஆர்யாக. இதம் இந்த சரீரம் உன்னத உடல் சித் ஆனந்த விக்கிரகம் மம எனது துர்விபாவியம் கற்பனைக்கும் எட்டாதது சத்வம் ஜட இயற்கை குணங்களின் கரைபடியாதது ஹி உண்மையில் மே எனது ஹிருதயம் இதயம் யத்ர அங்கே தர்ம தர்மத்தின் உண்மை தளம் மேடை பக்தி யோகம் பிருஷ்டத்தில் கிருத செய்யப்பட்டது மே என்னால் யத் ஏனெனில் அதர்ம அதர்மம் ஆராத் வெகு தொலைவில் அத ஆகையினால் ஹி உண்மையில் மாம் எனது ரிஷபம் உயிர்களின் மிகச்சிறந்த பிராகு அழைத்தல் ஆர்யா ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் அல்லது மரியாதைக்குரிய மூத்தோர்கள். மொழிபெயர்ப்பு.
எனது உன்னத உடலான சச்சித் ஆனந்த விக்கிரகம் ஒரு மானுட வடிவினை போலவே தோன்றும். ஆயினும் இது பௌதீக மானுட உடல் அல்ல. இது கற்பனைக்கு எட்டாதது. ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்வதற்கு ஜட இயற்கையினால் பலவந்தப்படுத்துவதில்லை. நான் எனது இனிமையான விருப்பத்தினாலே ஒரு உடலினை ஏற்றுக்கொள்கிறேன். எனது இதயம் கூட ஆன்மீகமானதே. மேலும் நான் எப்போதும் எனது பக்தர்களின் நலனை பற்றியே சிந்திக்கின்றேன். எனவே எனது இதயத்தினுள் பக்தர்களுக்கான பக்தி தொண்டினை காண முடியும். எனது இதயத்திலிருந்து வெகு தொலைவில் நான் அதர்மங்களையும் பக்தியல்லாத செயல்களையும் ஆழ்ந்திருக்கின்றேன். அவை எனக்கு பொருந்தவில்லை. இவ்வுன்னத குணங்களின் காரணமாகவே மக்கள் பொதுவாக என்னை உயிர்கள் அனைவரின் சிறந்த முழுமுதற் கடவுள் தேவர் என்று வழிபடுகின்றனர். மாதாஜி பொருளுரை படிக்குவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பொருளுரை இந்த வரைக்கும் படிங்க. நான் இது கீழே எல்லாமே படிச்சுட்டாரு. ஓகே மாதாஜி. பொருளுரை இஸ்லோகத்தில் உள்ள இதம் சரீரம் மம துர்விபாவியம் என்னும் சொற்றொடரினை நோக்குக. பொதுவாக 2 விதமான சக்திகளை, பௌதீக சக்தி மற்றும் ஆன்மீக சக்தி, நாம் உணர்கிறோம். உலக சக்தியான நிலம், நீர், வாயு, நெருப்பு, வானம், மனம், புத்தி, ஆணவம் போன்ற சில இயல்புகள் நம்மிடம் இருக்கின்றன. ஏனென்றால் உலகில் அனைவரின் உடல்களும் இப்பொருள்களினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. உடலினுள் ஆன்மீக ஆத்மா இருக்கின்றது. ஆயினும் நமது பௌதீக புலன்களினால் அதனை நாம் காண முடியாது. ஓர் உடல் முழுவதும் ஆன்மீக சக்தியினால் நிரப்பப்பட்டிருப்பதை நாம் காணும் பொழுது ஆன்மீக சக்தி எவ்வாறு ஓர் உடலை ஏற்றுக்கொள்கிறது என்பதை புரிந்து கொள்வது நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. பகவான் ரிஷபதேவரின் உடல் முற்றிலும் ஆன்மீகமானதாகும். ஆகையினால் ஓர் லோகாயுதவாதிக்கும் இதனை அறிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கிறது. நமது அனுபவ உணர்வு ஒரு பொருளை பற்றியோ அறிய முடியாத பொழுது வேத மந்திரங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்ம சம்ஹிதையில் ஈஸ்வர பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரமபுருஷ பகவானுக்கும் உடலுடன் கூடிய ஓர் வடிவம் இருக்கின்றது. அது ஆன்மீகம், ஆனந்தம், நித்தியம் மற்றும் மூல சக்தியினால் உருவாக்கப்பட்டதாகும். முழுமுதற் கடவுளின் கற்பனைக்கு எட்டாத அற்புத சக்தியினால் பகவான் தனது உண்மையான ஆன்மீக உடலுடன் நம் முன் தோன்றுகிறார். அதனால் ஆன்மீக உடலை பற்றிய அனுபவம் நமக்கு இல்லாத காரணத்தினால் நாம் சில நேரங்களில் குழப்ப மாயாவாத கொள்கைக்காரர்களுக்கோ ஆன்மீக உடலை பற்றி உணர்கின்ற திறன் முற்றிலும் கிடையாது. அவர்கள் எப்போதும் ஆத்மா அருவமானது என்று கூறுகின்றனர். ஆகையினால் அவர்கள் எதனை உருவமாக பார்த்தாலும் உடனே அதனை பௌதிகமானது என்று எடுத்துக்கொள்கின்றனர். பகவத்கீதையில் 9.11 பின்வருமாறு கூறப்பட்டிருக்கிறது. அவஜானந்தி மாமூடா மானுஷிதம் தனும் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஃபைன். தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. மாதாஜி 20வது ஸ்லோகம் படிங்க. ஓகே. தஸ்மாத் பவந்தோ ஹிருதயேன ஜாதஹ சர்வே மஹீயாம்ஷாம் அமுமம்ஷநாபம் அக்லிஷ்டா புத்தயா பரதம் பஜாத்வம் சுஹுர்ஷனம் தத்வரணம் பிரஜானாம். தஸ்மாத் பவந்தோ ஹிருதயேன ஜாதக சர்வே மகீயாம்சம் அமும் சநாபம் அக்லிஷ்ட புத்தயா பரதம் பஜத்வம் கிருஷ்ணம் சிருஷ்ணம் தத்வானம் பிரஜானம். தஸ்மாத் ஆகையினால், நானே பரம்பொருள் என்ற காரணத்தினால், பவந்த் நீவீர், ஹிருதயேன எனது இதயத்திலிருந்து, சர்வே மகியாம்சம் மிகச்சிறந்த, அமும் அந்த, ச நாபம் சகோதரன், அக்லிஷ்ட புத்தையா உமது புத்தியுடன் பௌதிக மாசு இன்றி, பரதன் பஜத்வம் தொண்டு செய்ய முயலுங்கள், சுஷ்ரூஷணம் தொண்டு, தத் அந்த, பரணம் பிரஜானம் மக்களை ஆள்வது. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அன்பு மைந்தர்களே, அன்பு குணங்கள் அனைத்திற்கும் உறைவிடமான எனது இதயத்திலிருந்து நீங்கள் அனைவரும் பிறந்தீர்கள். ஆகையினால் நீங்கள் லோகாயுதவாதிகளாகவும்
காழ்ப்புணர்ச்சி உடையவர்களாகவும் இருத்தல் கூடாது. நீங்கள் அனைவரும் பக்தி தொண்டில் மிக்குயர்ந்து உங்கள் மூத்த சகோதரன் பரதனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரதனின் தொண்டில் நீங்கள் ஈடுபட்டால் அவனுக்கு செய்யும் தொண்டில் எனது தொண்டும் உள்ளடங்கியதாகும். மேலும் குடிமக்களை நீங்களே ஆட்சி செய்யவும் தொடங்குவீர்கள். பொருளுரை. இஸ்லோகத்தில் உள்ள ஹிருதய என்பது இதயத்தை குறிப்பிடுவதாகும். இது உர நெஞ்சு என்றும் அழைக்கப்படுகிறது. நெஞ்சினுள் இதயம் இருக்கிறது. பிறப்புறுப்புகளின் உதவியால் குழந்தை பிறந்த போதிலும் அக்குழந்தை உண்மையில் இதயத்திலிருந்தே பிறக்கிறது. இதயத்தின் இருப்பிற்கேற்பவே சுக்கிலம் ஓர் உடலாக உட்கொள்கிறது. ஆகையினால் வேத முறைகளின்படி ஒருவன் குழந்தை பெறும்பொழுது அவனது இதயம் கர்ப்பதானம் என்னும் சடங்கினால் தூய்மை செய்யப்பட வேண்டும். ரிஷபதேவரின் இதயம் எப்போதும் மாசடையாததும் உண்மை ஆன்மீகமானதும் ஆகும். இதனை தொடர்ந்து ரிஷபதேவருக்கு பிறந்த புதல்வர்கள் அனைவரும் ஆன்மீக நாட்டமுடையவர்களாக விளங்கினர். இருந்தும் ரிஷபதேவர் தனது மூத்த மைந்தனே உயர்ந்தவன் என்றும் மற்றவர்கள் அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றார். பரத மகாராஜாவின் அனைத்து சகோதரர்களும் ரிஷபதேவரால் பரதனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். ஒருவர் ஏன் தன் குடும்பத்தினர் மீது பற்று வைக்க வேண்டும்? மாறாக ஆரம்பத்திலிருந்தே அவன் தன் வீடு மற்றும் குடும்பத்தினர் மீது பற்று வைக்க கூடாது என்றுதானே அறிவுறுத்தப்பட வேண்டும் என்று கேள்வி எழலாம். ஆயினும் மகியான் எனப்படும் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்தவர்களும் சேவை செய்ய வேண்டும் என்றும் கூடவே அறிவுறுத்தப்படுகின்றது. மகத் சேவம் தாரம் அகூர் விமுக்தே மகத் என்னும் சிறந்த பக்தனுக்கு சேவை செய்வதன் மூலம் ஒருவனது விடுதலைக்கான பாதை திறக்கப்படுகிறது. ரிஷபதேவரின் குடும்பத்தை ஒரு சாதாரண குடும்பத்தினருடன் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. ரிஷபதேவரின் மைந்தனாக பரத மகாராஜா மிகவும் மேன்மை மிக்கவர் ஆவார். இக்காரணத்தினாலேயே அவரை மகிழ்விக்கும் பொருட்டு மற்ற மைந்தர்கள் அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். இதுவே அவர்களுக்குரிய கடமையும் ஆகும். பரத மகாராஜா இப்பூவுலகின் மாமன்னராக வேண்டுமென்று பகவான் அறிவுறுத்துகிறார். இதுவே பரமபுருஷ பகவானின் உண்மையான திட்டமாகும். மகாராஜா யுதிஷ்டிரர் இப்பூலகத்தின் மாமன்னராக வேண்டுமென்று பகவான் கிருஷ்ணர் விரும்பியதை நாம் குருட்சேத்திர போர்க்களத்தில் காண்கிறோம். துரியோதனன் அப்பதவிக்கு வருவதை அவர் ஒருபோதும் விரும்பியதில்லை. முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பகவான் ரிஷபதேவரின் இதயம் ஹிருதயம் யத்ர தர்ம ஆகும். தர்மத்தின் தன்மை என்ன என்பது பற்றியும் பகவத்கீதையில் தர்மத்தினை பாதுகாப்பதற்காக முழுமுதற் கடவுளை சரணடைய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரித்ராணாய சாதுனாம் பூவுலகின் மன்னனாக ஒரு பக்தனே இருத்தல் வேண்டும் என்றே பகவான் எப்போதும் விரும்புகின்றார். அவர் பிறகு அனைவரின் நன்மைக்காக அனைத்தும் நன்கு நடைபெறும். அசுரன் பூமியை ஆண்டான் என்றால் எல்லாம் அழிந்துவிடும். தற்சமயம் உலகம் ஜனநாயகத்தில் நாட்டமுடையதாக இருக்கிறது. ஆயினும் பொதுமக்கள் அனைவரும் ரஜோ தமோ குணங்களுக்கு ஆட்பட்டுள்ளனர். இதனால் தம்மை ஆள்வதற்கு ஒரு சரியான நபரை அவர்கள் தேர்வு செய்ய முடியவில்லை. தலைவர் பதவிக்கு சூத்திரர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சூத்திரனை தேர்ந்தெடுக்கின்றனர். அதனால் அரசு முற்றிலும் மாசுடையதாகின்றது. பகவத்கீதையின் நெறிகளை கடுமையாக பின்பற்றி மக்கள் பகவானின் பக்தன் ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் தானாகவே ஒரு நல்லரசு அமையும். ஆகையினால் ரிஷபதேவர் பரத மகாராஜாவே இப்புவியின் சக்கரவர்த்தியாக வேண்டுமென்று பரிந்துரைக்கிறார். பக்தனுக்கு செய்யும் தொண்டு பகவானுக்கு செய்வதாகும்.
ஏனெனில் ஒரு பக்தனே எப்போதும் பகவானின் பிரதிநிதியாக விளங்குகிறான். பக்தன் பொறுப்பில் இருக்கும் பொழுது அந்த அரசாங்கம் மக்களுக்கு எப்போதும் இணக்கமாகவும் நன்மை அளிப்பதாகவும் இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாத்தி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. गुरुर्नाशायात् स्वजनो नाशाय शयात् पिता नाशाशयात् जननी नाशाशयात् दैवं नातत्क्षयान्नापदिक्षशास्यान् मोक्षयेत्याह சமூவேத மிருத்யும். அதாவது நம்ம இந்த குரு ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் 15வது ஸ்லோகத்துல இருந்து நாம வாசிக்கிறோம். 18வது ஸ்லோகம். ஸோ சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா குருவை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடிய எதுவுமே உண்டு இல்லையா? ஸோ எந்த மாதிரி குரு, அதாவது தர்மத்தின் அடிப்படையில வந்து ஒருத்தர் வந்து வழி நடத்த தெரியாம இல்லையா, மனம் போன போக்குல வந்து பௌதிக லாபத்திற்காக வந்து யாராவது கைட் பண்ணாங்கனாக்கா அத்தகைய குரு வந்து நாம் கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணணும். ஸோ நம்ம சாஸ்திர விதிகள்லேயே நம்ம படிக்கலாம் இல்லையா? ஸோ எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னாக்கா சுக்ராச்சாரியாரை யார் ரிஜெக்ட் பண்ணது? பலி மகாராஜ் இல்லையா? அவர் ரிஜெக்ட் பண்ணார். ஏன்னா வாமன தேவர் வந்து அவருக்கு வந்து 3 அடி நிலம் கேட்டப்போ 3வது அடியை வந்து கொடுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பலி மகாராஜ் வந்து பிரகலாத் மகாராஜாவுடைய கிரேட் பக்தருடைய இல்லையா பரம்பரையில வந்தவர். ஸோ அந்த பக்தி என்பது இருந்ததால 3வது அடிக்கு அது வந்திருப்பவர் வாமன தேவர் வந்து அதாவது மகாவிஷ்ணு தான் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய குருவின் மூலமாக அவர் தெரிந்து கொண்டாலும் குரு சொன்னதை அவர் வந்து கேட்கவே இல்லை. 3வது அடியாக அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய தலையையே கொடுத்தார் இல்லையா? ரிஜெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பரத மகாராஜா எடுத்துக்கோங்க இங்க. அதாவது பரதர், அதாவது ராமபிரான் இல்லையா? ராமபிரான் வந்து காற்றுக்கு சென்ற பிறகு ஸோ பரதன் வந்து அதாவது பரதன் வந்து ஆளணும் இல்லையா, நாட்டை ஆளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ராமரை வந்து காட்டுக்கு அனுப்புறாங்க இல்லையா? ஸோ கைகேயி. ஸோ அங்கேயுமே வந்து பரதர் வந்து மகாராஜாக ஆகவே இல்லை. அதாவது ராமருடைய பாதுகைகளை வைத்தே அவர் வந்து ராமர் திரும்பி வரும் வரை ஆட்சி புரிந்தார் இல்லையே? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம அதாவது கைகேயினுடைய அட்வைஸை வந்து யாரு? பரதர் வந்து எடுத்துக்கல இல்லையா? 2வது வந்து இதுக்கு இன்னும் நிறைய உதாரணங்கள்லாம் கொடுக்கலாம். விபீஷணன் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? விபீஷணன் வந்து அற வழியில இருக்கக்கூடியவன் இல்லையா? சோ அவன் வந்து ராவணனுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கும்பகர்ணன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராவணன் கொடுத்த அட்வைஸ், ராவணனும் கும்பகர்ணனும் யாரு? ஜெயா விஜயா தானே? சோ அதனால அந்த அறிவுரைகளை வந்து விபீஷணன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஸோ தேர் ஆல்சோ த ரிஜெக்ஷன் இல்லையா? ஸோ அப்படின்னா குருன்னா டைரக்டா நமக்கு வந்து தீட்சை கொடுத்த குருன்ட்டு கிடையாது. ஸோ யாராவது ஒருத்தர் அறிவுரை, இதே மாதிரி ஒரு அறிவுரை வந்து துருவ மகாராஜுக்கு வந்து அவருடைய அன்னை கொடுத்தார் இல்லையா?
ஸோ நீ காற்றுக்கு சென்று தவம் புரிய, அங்கேதான் பகவான் அப்படிங்கிறத வந்து அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களை வந்து நாம வந்து இம்சிக்க கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிவெஞ்சஸ், அதாவது நமக்கு யாராவது ஒரு துக்கத்தை விளைவித்தால் அவங்களுக்கு வந்து நம்ம பழி தீர்க்கக்கூடிய அந்த குணாதிசயத்தையுமே நீ விட்டுறணும். ஏன்னா நீ சுருச்சி இப்ப வந்து உனக்கு சொன்னதால உனக்கு மன வருத்தம் இருக்கு. பிற்காலத்துல நீ வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக வரும்பொழுது அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையுமே வந்து அறிவுறுத்துகிறார். சோ அதுதான் அங்கே அன்னையாக இருந்தாலும் குருவின் ஸ்தானத்திலிருந்து சுனிதி அவர்கள் வந்து அதாவது துருவ மகாராஜுக்கு வந்து அறிவுரை கூறுகிறார். எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அன்னை உதாரணம் சுனிதி, எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு வந்து கைகேயுமே வந்து ஒரு எக்ஸாம்பிளா வந்து இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. நெக்ஸ்ட் வந்து இரண்யகசிபு, இன்னொன்னு நம்ம எடுத்துக்கலாம். இரண்யகசிபு என்ன சொல்றாரு? என்னையே கடவுளாக வணங்கு இல்லையா, என்னுடைய மந்திரத்தை தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜுக்கு வந்து நிறையவே வந்து அதாவது கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் பிரகலாத் மகாராஜ் என்ன பண்றார்? எப்பொழுதுமே சதா மகாவிஷ்ணுவனுடைய நாமங்களையே சொல்லின்ற இல்லையா. ஸோ அந்த ஒரு நிலையில இருந்ததால எல்லா கடினமான சூழ்நிலைகளையுமே வந்து அவர் ரட்சிக்கப்பட்டார் பகவானால. ஸோ அதுக்கப்புறம் தான் நரசிம்ம தேவராக வந்து அதாவது இரண்யகசிபுவையுமே வதைக்க வேண்டியதுக்கு நரசிம்ம தேவர் அவதரித்தார் இல்லையா. ஸோ இப்படி நம்ம ரிஜெக்ஷன் எக்ஸாம்பிள்ஸ் வந்து அவங்களுடைய பெரியோர்களையோ இல்லை வந்து அவங்களுடைய குரு என்ற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களோ இப்படிப்பட்ட ரிஜெக்ஷன் எல்லாமே நாம கண்டிப்பா செய்யணும். ஓகே, ஸோ குருன்றவர் என்னன்னாக்கா நம்முடைய பிற்கால வாழ்க்கைக்கு எது நன்மையோ அந்த ஒரு பாதையை தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த கால வாழ்க்கையில வந்து நம்ம நன்மை அடைவதை பற்றி அவர்கள் வந்து அதாவது நினைக்கிறதை காட்டிலும் பிற்காலத்துல இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு இந்த ஜீவன் நன்னிலை பெறுவதற்கான மார்க்கம் என்ன அப்படிங்கறத வந்து குரு என்ற ஸ்தானத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா நமக்கு தெரியப்படுத்தணும். ஸோ இந்த ஸ்லோகங்கள்ல நாம குவாலிஃபிகேஷன் ஆஃப் குரு என்ற பற்றி தான் நம்ம படிச்சோம் இல்லையா. அதாவது மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரைப்பை ஸ்ரீல பிரபுபாதா ஸ்ரீ பிரபுபாதாக்கு ஜெய். தன்னை சார்ந்திருப்போரை பிறப்பு இறப்பு சுழற்சியில் மீண்டும் மீண்டும் சிக்க வைக்கும் பாதையிலிருந்து மீட்க முடியாதவன் இல்லையா. ரொம்ப கண்டிஷன் இது இல்லையா. அதாவது நாம ஒரு ஆத்மா, இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, பற்பல பிறவிகளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய கர்ம பலன்களுக்காக அனுபவிக்கிறதுக்கு இந்த இடத்துல வர்றது இல்லையா. சோ அவ்வாறு இருக்கும் பட்சத்துல அப்படிப்பட்ட பிறப்பு இறப்பு, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், அந்த சுழற்சியிலிருந்து விடுதலையை வழங்க முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து குருவாக இருந்தால் அவர் வந்து வணங்கக்கூடிய தேவனே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தந்தையா இருந்தாலும் தாயாக இருந்தாலும் ஆன்மீக குருவாக இருந்தாலும் வணங்குவதற்குரிய தேவனாக இருந்தாலும் இல்லையா, நம்ம பிற தேவர்களை எல்லாம் வணங்குபவர்கள் இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம், அதாவது மரியாதைகள் என்பது அனைவருக்குமே கொடுக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அப்படிப்பட்டவர்களுடைய உபதேசங்களை வந்து நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. So that one we need to reject it. Okay, அந்த ரிஜெக்ஷனை பத்தி தான். யாருக்குமே இந்த டெஸ்ட்ல டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதாவது எறும்புக்கு கூட ஒரு மரியாதை உண்டு இல்லையா. இட் இஸ் ஆல்சோ எ ஜீவா இல்லையா. பிரம்மர்ல இருந்து எறும்பு வரைக்குமே அனைத்துமே வந்து ஜீவராசிகள் பகவானால படைக்கப்பட்டது இல்லையா. நமக்குள்ள என்ன ஆத்மா இருக்கோ அதே ஆத்மா தான் அதுக்கு எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கிறது இல்லையா. நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா நமக்கு என்னது, ஒரு சூக்ஷ்ம உடலை கொடுத்துருக்கார். புத்தி, மனசு, அகங்காரம், இது எல்லாத்தையுமே கொண்டுதான் நாம வந்து செயல்படுறோம். அது மேல ஒரு சட்டைய மாதிரி இந்த ஸ்தூல உடலும் கூட இல்லையா. இதை கொண்டுதான் நாம எல்லாருமே வந்து இன்னார் என்று நம்ம ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம நிலையை பற்றி நாம யோசிக்கிறதே கிடையாது. ஏராளமான ஆன்மீக குருகள் இருக்கிறார்கள் இல்லையா. பரம்பரா கிடையாது, ஆத்தென்டிசிட்டி கிடையாது. ஆனால் ரிஷபதேவர் தனது சீடனிடம் ஜனன மரண சுழற்சி பாதையில் மீட்க முடியாத ஒருவன் ஆன்மீக குரு ஆதல் கூடாது என்கிறார். இவன் தந்தையாகுவதற்கு கூட வந்து தகுதி எப்பனாக்கா, அந்த தந்தை வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து கரை சேர்க்கக்கூடிய அந்த ஒரு, அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து தன்னுடைய பிள்ளைகளையும் தன் குடும்பத்தை கரை சேர்ப்பதற்குரிய தகுதி இருந்தால் மட்டும்தான் தந்தையே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அப்படின்னா நம்மளுடைய நிலையை பத்தி நாம கொஞ்சம் அலசி ஆராயணும் இல்லையா. அப்படின்னு நாம மட்டுமே ஜபம் பண்ணி, நாம மட்டுமே பக்தி பண்ணி நம்முடைய ஆன்மீக பாதையை வந்து மேம்படுத்திக்கிறதுல வந்து குறியாக இருக்கிறத விட்டுட்டு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுடைய தன்மையும் பத்தி நாம யோசிக்கணும். அதைதான் நாம செய்ய வேண்டிய கடமை. ஒருத்தர் பக்தி பாதையில போறாங்கனாக்கா
இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்குமே நன்மை கிடைக்கணும்ன்ற பிரார்த்திக்கக்கூடிய மனசு நமக்கு இருந்தாலும் ஆனா எல்லாரையுமே மீட்கக்கூடிய அந்த ஆன்மீக ஆற்றல் நமக்கு கிடையாது இல்லையா? ஏன்னா நம்ம இன்னும் பக்குவம் அடையாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? ஆனா நம்ம பிரார்த்தனைகள் மூலியமாவோ இல்லை சில பக்தி தொண்டு செயல்படுத்துறது மூலியமாவோ நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்களையுமே நாம ஆன்மீக பாதைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு நாம கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். பலன் பகவான் என்ன கொடுக்குறாரோ அது நம்ம அதை பத்தி யோசிக்க வேணாம். ஆனா நம்முடைய முயற்சி என்பது கண்டிப்பாக இருக்கணும். அப்படி நம்ம முயற்சி செய்யவில்லை என்றால் நாம ஒரு தந்தையாகவோ ஒரு தாயாகவோ ஒரு குருவாகவோ இருப்பதற்கு நாம அந்த ஒரு ரோல் தகுதி கிடையாது அப்படிங்கிறது சாஸ்திர விதிகள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, கிருஷ்ணரின் தூய பக்தன் ஆகாமல் ஒருவன் தன்னையே பிறப்பு இறப்பு எனும் சுழற்சி பாதலில் காத்து கொள்ள முடியாது இல்லையா? தட் இஸ் 100% ட்ரூத். நம்ம பக்தி பாவத்துல நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்ளவில்லை என்றால் இல்லையா, நம்ம பக்தி தொண்டிற்கான அந்த மனசு நம்ம கிட்ட இருக்காது. அந்த அப்படிப்பட்ட மனது இல்லை என்றால் தொண்டு புரியக்கூடிய அந்த பாவமும் நம்ம கிட்ட இருக்காது. நம்ம தொண்டும் புரிய மாட்டோம் இல்லையா? எந்த ஒரு செயல் செய்தாலும் அதனுடைய விளைவுகளை சந்திப்பது நம்முடைய அதாவது தலையெழுத்து இல்லையா? அது ஆன்மீகமா இருந்தா நமக்கு நன்மையான பாதம். வெறுமனே பௌதிகத்திலே இருந்துட்டு இல்லையா, என் நாடு, என் மக்கள், என் வீடு, என் குடும்பம், இது மட்டுமே நம்ம நினைச்சுட்டு இருந்தோம்னா சுயநலத்தோட இல்லையா, சுயநலம் என்பது நமக்கு மேலும் மேலும் பந்தத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். மீண்டும் மீண்டும் நம்முடைய கர்ம பலன்களை நாம அனுபவிப்பதற்காக இந்த இடத்துல நாம் ஆற்றி இருக்கக்கூடிய தவறுகளுக்கு பாவங்களுக்கும் அனுபவிக்கணும், புண்ணியங்களுக்கும் அனுபவிக்கணும் இல்லையா? சோ எதையுமே நம்ம அதாவது தாண்டி வந்துட முடியாது. ஸோ அதையெல்லாம் அனுபவித்து பிறகுதான் நமக்கு எல்லாமே நற்பாதை என்பதே கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த எல்லாமே நம்ம தவிர்க்க முடியாத ஒன்று. நம்மளாலேயே அந்த பிறப்பை தவிர்க்க முடியாது. எப்போ நம்ம பக்தி தொண்டுல அடுத்தவர்களுக்காக நன்மை பயக்கணும்ன்ற அந்த மனப்பான்மை இல்லையோ, நம்மோட குடும்பத்தினுடைய ஆன்மீக வளர்ச்சியில் நம்முடைய நாட்டம் இல்லையோ இல்லையா, அப்ப நம்முடைய ஆன்மீக வளர்ச்சியிலுமே பெரிதாக பாதிப்பு என்பது இருக்காது. ஏதோ பேரளவுல நாம பக்தி பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? பெக்வா தேகம் புனர்ஜென்மம் நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனா. அதாவது வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளின் அடைவதன் மூலமே ஒருவன் தனது ஜனன மரண சுழற்சியை நிறுத்த முடியும். எதுவரைக்கும் பகவானுடைய வைகுண்டத்திற்கு நாம் செல்லவில்லையோ அது வரைக்கும் நாம் இந்த இடத்துல மீண்டும் பிறப்பு இறப்புல சுத்தின்றேதான் இருக்கும். பரமபுருஷ பகவானை உண்மையில் அறிய முடியாத ஒருவன் எவ்வாறு முழுமுதற் கடவுளை அடைய முடியும் இல்லையா? அதாவது ஜன்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக தெத்வா தேக புனர்ஜன்மம் நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனா. இந்த ஸ்லோகம் அதாவது பிரிச்சு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஜன்ம கர்மச்சே திவ்யம். ஸோ அதாவது ரிஷபதேவரின் உபதேசத்திலிருந்து நிகழ்ந்த சம்பவங்கள் வரலாற்றில் நிறைய இருக்கிறது. நம்ம நிறையவே படிச்சுட்டு தான் இருக்கும். பலி மகாராஜாவை ஜனன மரண சுழற்சி பாதலில் மீட்க இயலாமல் இருந்த அவரது குருவான சுக்கராச்சாரியார் பலி மகாராஜாவை புறக்கணித்தார். ஏன்னா அவர் எல்லாமே கர்மகாண்டா இல்லையா? கர்மகாண்டான்னா என்ன அர்த்தம்? பலன் கருதும் செயல்கள் இல்லையா, அந்த மாதிரி இதுலதான் செயல்படுத்தினார். சுக்கராச்சாரியார் ஒரு தூய பக்தர் அல்ல. அவர் பலன் தரும் செயல்களில் சற்று எழுத்தாழ விருப்பமுடையவர் ஆவார். மேலும் பலி மகாராஜா பகவான் விஷ்ணுவிற்கு அனைத்தையும் அளிப்பதாக உறுதியளித்த போது சுக்கராச்சாரியார் அதனை ஆட்சேபித்தார். உண்மையில் ஒருவன் பகவானுக்கு எல்லாவற்றையும் அளிக்க தயாராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாவம் இருக்கணும் நமக்கு இல்லையா? பகவான் கேட்கிறாரான்றது செகண்ட், நாம கொடுக்கறோமா என்பதும் அடுத்த பட்சம். ஆனா அந்த பாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். எப்போ நாம இது அனைத்துமே நம்ம தற்காலிகமாக உபயோகப்படுத்துறதுக்காக இங்க வந்திருக்கிறோமோ இல்லையா, முயற்சி ஒன்றுதான் நாம் இந்த இடத்துல செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர ஆரம்பிக்கிறோமோ, அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய அனைத்தின் மீது உரிமை கொண்டாடுவதுல என்ன தாற்பயம் இருக்கு இல்லையா? சோ சில காலம் மட்டுமே நாம உபயோகப்படுத்தி விட்டு செல்லக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்கு நித்தியமான அதாவது பர்மனன்ட் ஓனர்ஷிப் எதுவுமே இங்க கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் இருக்கும் காலம் வரைக்கும் நம்மளை சார்ந்து இருப்பவர்களுக்கு அன்பு, பரிவு இல்லையா, அடுத்து அவர்களுடைய முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம் இல்லையா, பௌதிக முன்னேற்றம் அவங்களே முயற்சி பண்ணிப்பாங்க. ஆனா ஆன்மீக முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக நாம தொண்டு புரிய வேண்டும். இல்லைன்னா அவங்களால ஆன்மீகத்துல திளைக்க முடியாது. ஏனெனில் எல்லாமே பகவானை சேர்ந்தவை தான். இந்த இடத்துல இது என்னதுன்னு நம்ம சொல்லிக்கிறதுக்கு எந்த உரிமையும்
கிடையாது இல்லையா. இதனை தொடர்ந்துதான் பரமபுருஷ பகவான் பகவத்கீதையில சொல்றார் இல்லையா. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபஷ்ய கௌந்தேய தத் குருஷ்வா மத் அர்ப்பணம் இல்லையா. குந்தியின் மகனே அர்ஜுனா, நீ எதை குறிக்கோளாக எதை அடையணும்னு நினைக்கிறியோ இல்லையா, அதையும் சரி அது எனக்கே அர்ப்பணமா செய். அதாவது வாழ்க்கையில நீ என்ன அடையணும்னு நினைக்கிறியோ அதை அனைத்துமே எனக்கு அர்ப்பணமாக, அதனுடைய பலன்களை எனக்கு அர்ப்பணமாக ஆற்றிவிட்டு செய். நீ எதையெல்லாம் ஆற்றுகின்றாயோ இல்லையா, எந்த செயலெல்லாம் நீ புரிகின்றாயோ அவை அனைத்துமே இறைவனை மையமாக வைத்து ஆற்ற வேண்டும். அப்பதான் நம்மளால இந்த கர்ம பந்தனத்திலிருந்தே வெளியில வர முடியும். பகவான் எல்லாமே எனக்காக செய் என்று எதற்காக எடுத்துரைக்கிறார் என்றால், அவர் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவர். நாம் நமக்காக ஆற்றுகின்றோம் என்று எண்ணிக்கொண்டு ஆற்றினால் அது ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலுமே நன்மை தீமைகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதனுடைய விளைவுகள் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அப்ப நன்மையும் தீமைக்குமான பாவ புண்ணியங்களை நாம அனுபவிக்கத்தான் வேண்டி இருக்கும். அதற்காக மீண்டும் நாம் இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். அதை தவிர்ப்பதற்காகத்தான் பகவான் இவ்வாறு எடுத்துரைக்கிறார் இல்லையா. நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ இல்லையா, நீ என்ன உணவு உண்கின்றாயோ இல்லையா, அதை எனக்கு நீ அர்ப்பணமாக வைத்து நீ ஸ்வீகரி. அப்ப அது பாவம் நீங்கிய உணவாக மாறுகிறது. ஏன்னா பகவானுடைய கிருபையால் அதை பாவம் நீக்கியப்பட்ட உணவாக மாறுகிறார். அந்த பிரசாதத்திற்கு மிகவும் மகிமை இல்லையா. சோ டெய்லி பிரசாதம், டெய்லி அந்த பகவானுக்கு அர்ப்பணித்த தீர்த்தம், இதை நாம பருகுவதால நம்ம நம்முடைய பாவ கர்ப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கு விடுதலை பகவான் கொடுக்கிறார். யாருடைய பாவ புண்ணியத்தையுமே பகவான் ஏத்துக்கிறது கிடையாது. எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கு இல்லையா. ஆனா நம்ம கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து நம்ம நம்மள நாம அதாவது நம்ம பாதுகாத்து கொள்ளணும்னாலும் இல்லையா, பகவானுடைய கிருபையால மட்டும்தான் நம்மளால பாதுகாத்துக்க முடியும் இல்லையா. சோ நீ எதையெல்லாம் எந்த தவங்களை, இன்னைக்கு நாம எல்லாருமே ஏகாதசி ஒரு பொழுது இருக்கோம் இல்லையா. சோ அந்த ஏகாதசி ஒரு பொழுதுமே இறைவனுக்காக என்று ஆற்றும் பொழுது நமக்கு அந்த சக்தி பகவான் அதை செய்வதற்கான சக்தியை கொடுப்பார். எதையெல்லாம் நம்ம இறைவனுக்கு என்று செயல்படுகிறோமோ அதனுடைய உத்வேகம், அதற்கான முயற்சி இல்லையா, அதற்கான ஒரு வலிமை, இவை அனைத்தும் இறைவன் நமக்கு கொடுப்பார். எதையெல்லாம் நமக்காக ஆற்றுகின்றோமோ அதுக்கு நம்முடைய அதாவது ஆன்மீக பலம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். அதுதான் இதுதான் யதார்த்தம். நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. நாம 78% பிரம்ம அளவுக்கு கிடையாது இல்லையா. அதுக்கான சாதனையும் நமக்கு கிடையாது. நம்ம ஏதோ ஒரு சிறிய அளவுல பக்தி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த சிறிய அளவு பக்தியில நமக்கு எவ்வளவு ஆற்றல் இருந்திருக்கோ, நம்ம பக்தியினுடைய பௌருஷ் அவ்வளவு வரைக்கும் தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். ஆனா அதே இறைவனுக்கு என்று என்ன ஆற்றும் பொழுது, நாளைக்கு காலையில இவன் நிர்ஜல பண்றவங்க எல்லாம் உண்டு இல்லையா. தண்ணியே குடிக்காத கூட இன்னைக்கு பக்தி பண்ணக்கூடியவங்க உண்டு இல்லையா. சோ ஒவ்வொரு ஏகாதசியுமே நிர்ஜல பண்ணக்கூடிய பக்தர்களுமே உண்டு. ஓகே, அவங்க நாளைக்கு காலையில அந்த பிரேரணா காலகட்டத்துலதான் அவங்க உபவாசத்தையே நிறைவு செய்வாங்க. சோ அந்த மாதிரி ஒரு இறைவனுக்காக ஆற்றுகின்றோம். பகவானே எனக்கு இந்த ஒரு தவ வாழ்க்கையை எனக்கு நீங்க ஆசீர்வாதங்கள் என்று செய்து மனதார பிரார்த்தித்துக் கொண்டு நாம் ஆற்றினால் கண்டிப்பாக பகவானுடைய கிருபை உண்டு. ஏனென்றால் அவருக்காக ஆற்றுகின்றோம் என்று செயல்படும் பொழுது அங்கே சுத்தி இருக்கக்கூடிய எல்லா தடை கற்களுமே நீக்கப்படுகிறது. ஓகே, அதனால நம்ம எல்லாம் அவருக்கு அர்ப்பணமாக செய்யப்படும் போது அந்த செயல் அனைத்துமே பக்குவம் அடைகிறது. நாம் நமக்காக ஆற்றுகின்றோம் என்று செயல்படும் பொழுது அதனுடைய விளைவுகள் அனைத்தையுமே நாம அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். இதுதான் யதார்த்தம். இதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுவே பக்தியாகும். இறைவனுக்கு ஆற்றக்கூடியது அனைத்துமே பக்தி தான். ஆனா அதனுடைய பலன் அனைத்துமே நமக்கு தான் வரப்போறது. அதை நமக்கு தெரியறதே இல்லை. ஏன் நான் பகவானுக்கு செய்யணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட தான் உட்கார்ந்துருப்போம் நம்ம. நீங்க ஒரு நாத்திகவாதி கிட்டையோ இல்லையா, பக்தியை பற்றி ஒண்ணுமே அறியாதவர்களுக்கு இடத்துலயோ இல்லையா, கடைசியில பகவத்கீதையில சொல்றாரு இல்லையா, 4 பேருக்கு இதை இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்க கூடாதுன்னு சொல்றார் இல்லையா. பக்தியை பற்றி தெரியும், பகவான் இருக்கார் என்று தெரியும், ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத மனசு. இன்னொன்னு கடவுளே இல்லை என்று உரைப்பவர்கள் இல்லையா. அடுத்து இன்னொன்னு யாரு, பக்தியே பண்ணாதவங்க இல்லையா. அவங்களுக்கு அதாவது சோம்பேறி, ஸ்பிரிச்சுவல் லேசினஸ் சொல்லுவாங்க இல்லையா.
ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம். ஸோ எதிரிலேயே பகவானுடைய போட்டோ இருந்தாலும் ஒரு ஒரு மழைக்கு கூட ஒதுங்காத ஒரு நபர் மாதிரி, அவருக்கு ஒரு கும்பிடு கூட போடாத அந்த ஒரு மனசு இல்லையா. இன்னொன்னு அஜ்ஞானத்திலே இருக்கக்கூடியவங்க இல்லையா, மாயையிலே உழண்டு கொண்டிருக்கு. இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து எடுத்துரைச்சாக்கா எதுவுமே புரியாது அவங்களுக்கு இல்லையா. ஸோ அந்த நம்முடைய காலகட்டங்கள் எல்லாம் வேஸ்ட். ஒண்ணு மட்டும் செய்யணும், அவங்களுக்காக நாம பிரார்த்திக்கணும். அவர்களுக்கு நல்ல பாதை கிடைக்கட்டும்ன்ற பிரார்த்தனை மட்டும் நம்ம வைக்கணும். அது ஒண்ணுதான் நம்ம செய்யணும். சோ இதனை செய்யாத வரையில் அவனால் ஆன்மீக குருவாகவோ இப்படிப்பட்ட ஒருத்தர், அதாவது நாம யாருக்காவது அட்வைஸ் பண்ண போறோம்னாக்கா இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கணும் நமக்கு இல்லையா. இந்த குவாலிட்டிஸ் இருந்தாதான் நம்ம ஒரு குரு ஸ்தானத்தையோ ஒரு தந்தை ஸ்தானத்தையோ ஒரு தாய் ஸ்தானத்தையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணவன் ஸ்தானத்தையுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த கர்ப்பதான சம்ஸ்காரத்தை பத்தி சொல்றது இல்லையா. சோ நம்ம அதாவது தந்தையினுடைய வரக்கூடிய ஸ்லோகங்கள் 20th ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. 19th and 20th பேராகிராஃப் படிக்கும் பொழுது ஆனா இந்த பாவம் நமக்கு தெரியாது இல்லையா. நமக்கு யாருமே சாஸ்திர விதிகள் வந்து எடுத்துரைச்சு நம்மள வந்து அந்த பாதையில எடுத்துட்டு வரல. ஏன்னா நம்முடைய முன்னோர்களுக்குமே இது தெரியாது இல்லையா. சோ அதனால இந்த பாகவத கிளாஸஸ் எல்லாம் கேட்கும் பொழுது என்னுடைய பலனை வந்து அட்லீஸ்ட் இப்பயாவது நம்முடைய குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு நன்மையான ஒரு செயலை வந்து ஈடுபடுத்தணும். அப்படின்னா ஆண் பெண் இருவருமே இல்லையா, அதாவது திருமணம், அந்த கர்ப்பதான சம்ஸ்காரம் இது பண்ண வேண்டியது. அப்ப அவங்க என்ன ஆகணாக்கா அந்த ஆஸ்டரிட்டிஸ், அதுவும் ஒரு தவம் தான். ஒரு குழந்தை ஈண்டெடுப்பதற்காக அவர்கள் ஆற்றக்கூடிய காரியமுமே வந்து பகவானை திருத்தொண்டிற்காக என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் ஆற்றினால் அந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு ஆத்மாவை வந்து தன்னுடைய அதாவது கருவுல வந்து சேர்க்கக்கூடிய பிராப்தத்தை அந்த தாய் பெறுகிறாள். அந்த சுக்கிலத்திலுமே வந்து அந்த விந்துவிலையுமே வந்து நல்ல ஒரு ஆத்மா வந்து குடிக்கொள்கிறது. அதற்கு இந்த இருவருடைய மனது எப்படி நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து தேவகி தாயாருடைய கருல வந்தார் என்றதை நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சோ முதல்ல ஸ்ரீ நாராயணராக இருக்கக்கூடிய பகவான் வந்து யாருடைய ஹிருதயத்துல வந்தார், வசுதேவருடைய ஹிருதயத்துக்கு வந்தார். வசுதேவருடைய ஹிருதயத்திலிருந்து யாருடைய ஹிருதயத்திற்கு மாற்றமானார், அதாவது தேவகியினுடைய தாயினுடைய கருவுக்கு இருதயத்துக்கு மாற்றமானார். அதன் பிறகுதான் அவர் வந்து தேவகி தாயாருடைய கருவுக்குள்ளேயே சென்றார் இல்லையா. இது வந்து ஆன்மீகமான வழி. ஆனா நம்மளது வந்து டிஃபரெண்ட் இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல சுக்கிலத்தில் மட்டும்தான் வந்து அந்த ஆத்மா வந்து இதாகும் இல்லையா. சோ அந்த தந்தையாக போகக்கூடிய அந்த நபருடைய ஹிருதயத்துல பக்தி பாவம் இல்லையா, நல் எண்ணங்கள் இல்லையா, இப்படி தூய்மையான உள்ளம், பக்திக்கான வந்து அந்த செயல்படும் தன்மை, இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த செயல்கள் இத்தனையுமே அந்த அந்த நபருடைய ஹிருதயத்துல வந்து குடிக்கொண்டால் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த சுக்கிலம் என்ன ஆகும்னாக்கா ஈவன் மனைவி கூட அதே பாவத்தை கொண்டிருக்க வேண்டும். இருவருமே அந்த ஆன்மீக தளத்தில் இருந்து கொண்டு நாம செயல்படும் பொழுது அப்பொழுது உருவாகக்கூடிய அந்த குழந்தை வந்து ஆன்மீகமாகத்தான் இருக்கும். இது வந்து நம்ம வித்தவுட் டவுட் நம்ம டெம்பிள்லயே நம்ம ஐஸ்வர்யா மாதாஜி அவருடைய கணவர் இருவரையுமே நம்ம பாக்குறோம் இல்லையா. அவங்க அதாவது ஒரு கைனகாலஜிஸ்ட். அவங்க ஷீஸ் அ டாக்டர் ஆக்சுவலி, ஓகே, பை ப்ரொஃபஷன் பீங் எ டாக்டர். ஆனா அவங்க ஃபுல்லாவே என்ன ஆயிட்டாங்க இப்போ பீயிங் ஃப்ரம் எ வெரி ஒரு நல்ல ஒரு செல்வமான குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் அவங்க. ஆனா அவங்க இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை வந்து வெறும் மிக எளிமையான வாழ்க்கை. ஆனா அதுதான் அந்த வாழ்க்கை தான் எல்லாருமே வாழ வேண்டிய வாழ்க்கை. இதுதான் உண்மை. அதை நாம ஏத்துக்கிறது இல்லை இல்லையா. அந்த ஏத்துக்கக்கூடிய பக்குவம் இல்லை. இப்ப நாம வாழணும்னு நினைச்சா கூட அது நம்ம கையில கிடையாது இல்லையா. ஆனா வருங்கால சந்ததி அப்படி எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டுதான் அவங்க ஒரே பையன் அவன் இப்படிதான், அதாவது 2 மாதம் குழந்தையிலிருந்தே அவங்க காலையில மங்களாரத்திக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா. 2-3 மாதம் திங்கள்ல இருந்தே அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வருவாங்க. சோ இப்பயுமே அந்த குழந்தை நீங்க நிறைய நரசிம்ம ஆரத்தி இல்லைன்னா துளசி ஆரத்தி பாடுறதுக்கு வந்து 2 years 3 years பேபி தான் இல்லையா. பட் அவ ரொம்ப அழகா பாடுறத வந்து நம்ம கேட்கிறோம். ஸோ தட் இஸ் ஹவ் ஆக்சுவலி ஒரு நல்ல ஆத்மாவை வந்து கவர்வதற்கான அந்த ஒரு நிலை வந்து நாம வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்ப நமக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து பிற்காலத்துல வந்து யாருக்கும் சங்கடத்தை விளைவிக்காது, தனக்கும் சங்கடத்தை விளைவித்துக் கொள்ளாது, பகவான் திருத்தொண்டில் இருந்து கொண்டு தன்னுடைய கடமையுமே அது ஆற்றக்கூடிய பாவத்திற்கு வரும். ஓகே, சோ இப்படி நாம அதை வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, சோ அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு தாயும் தந்தையாகவோ குருவாகவோ ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன். அதர்வைஸ் we are unfit அப்படிங்கறது வந்து சாஸ்திர விதிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இது நானும் சொல்லல,
பிரபுபாதரமே வந்து சாஸ்திர விதிகள் அடிப்படையில தான் இங்க கொடுத்திருக்காரு. ஓகே, நாம் அவ்வாறாகவே அதை வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? இது போல் யக்னங்களை யாகங்களை செய்யும் அந்தணர்களின், ஆனா உண்மையிலே நம்ம வர்ணங்கள்ல இருக்கோம் இல்லையா? ஸோ எஸ்பெஷலி இந்த மாதிரி வர்ணங்கள், ஐ திங்க் இப்ப கூட பிராமணர்களுடைய வீட்டுல இது நடக்கிறதான்னு எனக்கு தெரியாது. ஐ டோன்ட் நோ, அதை பத்தி எனக்கு விஷயங்கள் தெரியாது. பிகாஸ் ஐ எம் நாட் பிராமின் பேஸ்டு ஃபேமிலி கிடையாது நான். ஆனா இந்த இதுல வந்து இது வேற வர்ணங்கள்ல கண்டிப்பாக பரிபாலிக்கிறது கிடையாது. இதனுடைய நோக்கமோ இதனுடைய பற்றியான தாற்பயமோ அடுத்து வந்து இதனுடைய ப்ராசஸோ எதுவுமே தெரியாது. ஸோ ஒரு முறை வந்து ஜப்பான்ல வந்து நம்ம குரு மகாராஜ், இது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க திருமணமான பிறகு அவங்களுக்கு குழந்தை உருவான பிறகு அந்த 9 திங்கள்ல வந்து இது பண்ணுவாங்கல்ல சீமந்தம், அதற்கான ஒரு செயலை வந்து சடனா வந்து அங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வச்சே நம்ம குரு மகாராஜ் செய்தாராம். ஸோ அந்த மாதிரி அந்தந்த இதுமே ஹோம குண்டங்களை விளக்குறது. நம்ம எல்லாருமே சீமந்தம் பண்ணும்பொழுது மஞ்சள் குங்குமம் இதை மட்டும்தான் நம்ம செய்யறோம் இல்லையா? அதாவது நமக்கு இந்த சாஸ்திர விதிகள் பிரகாரம் செய்யக்கூடிய சீமந்தம் தெரியாது. ஆனா அதுக்குன்னே ஒரு யக்னங்கள் உண்டு, ஒவ்வொன்றுத்துக்குமே யக்னங்கள் உண்டு, ஒவ்வொரு ஃபேஸ்லயுமே. அப்பதான் அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் பி கேரிங் ஃபார்வர்ட் வித் த டிவைன் குவாலிட்டிஸோட அந்த ஆத்மா வந்து வெளியில வரும். இல்லைன்னா நாம நம்முடைய தந்தையினுடைய பிரெயின் எப்படி, தந்தையினுடைய மனசு பக்குவம் எப்படி இருந்தது இல்லையா, தாயினுடைய மனப்பக்குவம் எப்படி இருந்ததோ அதே குணாதிசயத்தோட தான் குழந்தை பிறக்கும். அதுல எந்த மாற்றமும் இருக்காது இல்லையா? அதனால நம்ம குழந்தை ஈன்ற பிறகு குழந்தை ஏன் இப்படி இருக்கு இல்லையா, நாம நல்லவங்களா தானே இருக்கோம் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய காம குரோத லோப மோக மத அக்ஷரம் இது எல்லாத்தினுடைய அம்சமும் அந்த குழந்தையோட வரும், கண்டிப்பாக வரும். அதனால நாம தூய்மையானாதான் நம்முடைய குழந்தையுமே தூய மனதோட இருக்கக்கூடிய ஹிருதயத்தோட வந்து குழந்தை பிறக்கும். நம்ம கிட்ட நிறைய அழுக்குகளை வச்சுக்கிட்டு இல்லையா பிறக்கக்கூடிய குழந்தை மட்டும் அதாவது பிரபுபாதா மாதிரி இருக்கணும் இல்லையா, இல்லைன்னா வந்து இறைவன் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது அது எந்த விதத்துல நியாயம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்மளை நாம கிளீன்லினஸ் இல்லையா பண்ணணும். ஸ்ரத்தாத்திரை விபாக யோகத்தை வந்து படிக்கிறோம். அதுல இருக்கக்கூடிய தவங்கள் தானங்கள் யக்னங்கள் இதை நாம் என்றைக்குமே துறக்கக்கூடாது. ஓகே, இவை அனைத்துமே அந்த மகாத்மாக்களையுமே தூய்மைப்படுத்துன்றதும் சொல்லப்பட்டிருக்கு. மகாத்மாக்களுக்கே தூய்மைப்படுத்தக்கூடியதுன்னா நாமெல்லாம் ஏன் அதெல்லாம் செய்யறது இல்லை இல்லையா? ஸோ ஏன் அனைத்திற்குமே நாம ஏதாவது எதையுமே செலவு பண்ணாம நாம் எல்லாத்தையுமே அடைஞ்சிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பாவம் இல்லையா? ஸோ அந்த அந்த ஒரு இது எதுக்கெல்லாம் நம்ம செலவு செய்யணுமோ அது கண்டிப்பா செலவு செய்யணும். எதையெல்லாம் தவிர்க்கணுமோ அதை தவிர்க்கணும் இல்லையா? ஆடம்பரமாக வாழக்கூடிய வாழ்க்கையை தவிர்க்க வேண்டியதுதான். ஆனா இறைவனுக்காக ஆற்றக்கூடிய செயல்ல ஒண்ணுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இந்த பாவத்தை தான் நாம வந்து வளர்த்துக்கணும். ஓகே, சோ இது அனைத்துமே யக்னங்கள் அனைத்துமே இறைவனை மகிழ்விப்பதற்காகத்தான் இல்லையா? சோ மேலும் பிறப்பு இறப்பு சிக்கலின்னு தன்னை விடுவிக்காத கணவனை துறக்கும் மனைவிக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். இப்பொழுது பிரகலாத மகாராஜ் தன் தந்தையை துறந்தார் இல்லையா? சோ அதே மாதிரி பாரத மகாராஜா தன் தாயை துறந்தார், ஒத்துக்கவே இல்லை அவர் வந்து கைகேயி சொன்ன பிறகு இல்லையா? சோ தெய்வம் என்னும் வார்த்தை தேவரை அல்லது தன்னை நம்பி இருப்பவனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்பவரை குறிக்கின்றது இல்லையா? சாதாரணமாக ஆன்மீக குரு, அன்னை, தந்தை, கணவன் மற்றும் வயதில் மூத்தோர் தம்மை விட வயதில் குறைந்த உறவினர்களிடமிருந்து வணக்கங்களை பெறுவார்கள். இது நம்ம கொடுக்கிறோம், தட் இஸ் த ரெஸ்பெக்ட். அதை அவங்க ரிசீவ் பண்ணி நமக்கும் வாழ்த்துக்கள் கொடுக்குறாங்க இல்லையா? ஆனால் இங்கு ரிஷபதேவர் அதனையுமே தடை செய்தார். அப்படின்னா தேர் நாட் குவாலிஃபைட். இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா அவங்க பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து குருவாக இருந்தாலும் அவங்க நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். அப்படின்னா தவறான சுபாவத்தை கொண்ட ஒருத்தரை வந்து நாம் என்னைக்குமே உயர்ந்த மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வயதுக்கு மட்டுமே ரெஸ்பெக்ட் கொடுத்து நாம வந்து அவர்களுடைய இது ஆசீர்வாதங்களை பெறுவதோடு அதே இதுதான் நமக்கும் கிடைக்கும் இல்லையா? சோ பெறுவதும் கொடுப்பதும் எல்லாம் நம்மிடம் என்ன இருக்கோ அதுதான் கொடுக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதையே தான் அவங்க அடையணும். சோ நம்ம நல்ல மனசு இருந்தா நல் மனதை கொண்டு வாழ்த்தும் பொழுது அவங்க நல்லபடியா இருப்பாங்க. நம்ம கிட்ட இந்த கல்மஷத்தோடு இருக்கக்கூடிய மனசை கொண்டு உதட்டளவுல நம்ம ஒருத்தரை வாழ்த்தணும்னா அது வந்து அந்த வாழ்த்து பெறுபவர்களுக்கும் நன்மை கிடைக்காது. ஓகே, முதலில் ஒரு தந்தையோ குருவோ அல்லது கணவனோ தன்னை இருப்பவரை பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் இருந்து மீட்கும் திறனை உடையவராக இருத்தல் வேண்டும். அதன் பிறகுதான் அந்த ரோலுக்கே போகணும். ஓகே, யூ ஹாவ் டு டேக் தட் ரோல். ஒரு குரு ஸ்தானத்தை பெறுவதற்கு கூட இப்ப நமக்கு ஜெயபாதக மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில மாதாஜி கூட சொல்லிட்டு இருந்தாங்க,
பெரிய, அதாவது இவ்வளோ டிவோட்டிஸ் பண்ணணும்ன்றது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இவ்வளவு சொல்லணும்ன்றது வந்து அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து ஹி பீங் க்ளோஸ் அசோசியேட் ஆஃப், அவர் ஒரு மஞ்சரி என்று சொல்லப்படுகிறார். ஓகே, அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுனுடைய அந்த க்ளோஸ் அசோசியேட்ல ஒருத்தர் அப்படிங்கிறது வந்து ஸ்ரீல பிரபுபாதரால் இது வந்து ஐடென்டிஃபை பண்ணப்பட்டார். ஓகே, இதை நான் ஐ திங்க் நித்தை சேவினி மாதாஜினுடைய ஒன் ஆஃப் த சம்பாஷணையிலுமே நான் கேட்டிருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த அங்கீகாரம் என்பது குரு தான் ஐடென்டிஃபை பண்ணுவார், நாம குரு ஆகிறோமா இல்லையான்ட்டு. நாம குரு ஆயிட முடியாது, we are not a great people இல்லையா. ஸோ அதனால வந்து குரு தான் வந்து தன்னுடைய சீடன்ல யாருக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குன்றத வந்து தகுதி இருக்குன்ற பார்த்து அவர் வந்து சொல்வார். அப்பொழுதுதான் நம்ம வந்து குரு ஆக முடியும். நாமளே வந்து சுயமா குரு ஆகிவிட முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதுலட்சுமி மாதா ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? By mistake, hand raise side. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அது மாதிரி இல்லையே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த குரு தனது சீடனிடம் பொறுப்பினையும் ஒரு தந்தை தன் தனையனின் பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டிருப்பதை போன்று அனைவரும் தம்மை சார்ந்திருப்போரின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக நாம கண்டிப்பாக உழைக்கணும். இல்லைன்னா நம்முடைய பக்தி வந்து வீணானது, சுயநலமானது இல்லையா. சோ நம்ம அன்பு என்று சொல்றோம் இல்லையா. அதாவது நம்ம யாரையாவது அன்பு கொள்கின்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம், உண்மையிலே அவனுடைய பிற்கால வாழ்க்கைக்கு நாம என்ன செய்கின்றோம் என்பதை முதலில் யோசிக்க வேண்டும் இல்லையா. நல் மார்க்கத்தில் அவரை நாம் இட்டு செல்கின்றோமா என்பதை நம்மள நாம கேட்டுக்கணும். அந்த பக்தி பாதையிலே வந்து நம்ம யாரையாவது ஒருத்தரை சார்ந்துதான் இந்த உலகத்துல வாழ்ந்தாக வேண்டும். அதையே உயர்வான ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பகவான் அவரை சார்ந்து வாழ்ந்தால் அனைத்து சார்ந்திருப்பவர்களுக்குமே நாம நன்மையை வந்து பயக்க முடியும் இல்லையா. நம்மளுடைய வெறுமனே நம்முடைய பிள்ளை, கணவர், மனைவி இவர்களை மட்டுமே சார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு நாள் போன பிறகு நாம ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடும் இல்லையா. யார் எப்போ எங்கே செல்வார் என்பது நமக்கு தெரியாது. இட் இஸ் நாட் அட் ஆல் நோன் இல்லையா. எவ்ரி டைம் வந்து நம்முடைய ஜனக மகாராஜா சொன்ன மாதிரி, அதாவது பண்டிதர்கள் எல்லாம் வந்து உணவு அருந்தும் பொழுது அவங்க தலை மேல வந்து கத்தி தொங்கின்றது தான் இல்லையா. இந்த கதை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் இல்லையா. சோ அதை எதை அப்ப அந்த கத்தி ஜனக மகாராஜ் வந்து ஆறாம சாப்பிட்டுட்டு அவர் கிளம்பினாராம் அவங்களோட இருந்து. ஆனா அங்கே அமர்ந்திருந்த அந்த ரிஷி முனிகள் எல்லாருமே மேல இருக்கக்கூடிய கத்தியை பார்த்துட்டு தான் சாப்பிட முடிஞ்சுதான். புரியுதா. சோ அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த சமயத்துல அந்த கத்தி நம்ம தலைமையில விழும் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு அந்த பயம் இல்லையா. சோ அப்படின்னா அது போன்றதுதான் மரணம் கூட அப்படிங்கறது வந்து, அப்ப அந்த கொஸ்டின் வந்து அப்புறமா போய் அந்த உணவு அறிந்து விட்ட பிறகு போய் கேட்கறாங்களாம் ஜனக மகாராஜ் கிட்ட, நீங்க ஏன் மேல கத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்டப்போ, மரணம் அவ்வாறுதான், எப்பொழுது வேண்டும் என்றாலும் வரும், அதை உணர்த்துவதற்கு தான் சொல்லிட்டு சொன்னாராம். அது போல மரணம் யாருக்கு வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் வரும், அதை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம், இட் இஸ் இன்னோவேட்டபிள், தவிர்க்கவே முடியாது அதை இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்மளை மட்டுமே சார்ந்து அவங்க வாழ்ந்தாங்கன்னாக்கா, நாம இல்லைன்னாக்கா அவங்களால வாழ்க்கையில கடினமான ஒரு சூழ்நிலையை தான் அவங்க எடுத்துட்டு போகணும். அதனால உயர்வான ஒரு பிடிப்பை வந்து நம்ம அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நாம அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்களுக்கு வந்து நல்வழி காட்டி அவங்கள வந்து மேலுக்கு கொண்டு வரணும். அதுதான் உண்மையான அன்பு. ஓகே, சோ இறைவனை நாம் நேசித்தால் மட்டும்தான் நாம எல்லாருமே நேசிக்க முடியும். இதை நாம் உணர்ந்தறிந்திருக்கின்றோம் இல்லையா. இறைவனுக்காக நம்ம படையல் பண்ணும் பொழுது அதை நாம எல்லோருக்கும் கொடுக்கும் பொழுது ஆனந்தம் என்பது இருக்கிறது இல்லையா. நாம மட்டுமே சமைத்து சாப்பிடும் போது என்ன ஆகுது, அதுல ருச்சி இருக்கும் ஆனா அன்பு இருக்காது. ஓகே, தட் ஃபேக்டர் இஸ் மிஸ்டு. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். தன்னை சார்ந்திருப்பன ஜனன மரண சுழற்சியில் மீட்காதவரை இப்பொறுப்புகள் அனைத்தையும் நேர்மையாக நிறைவேற்ற கண்டிப்பாக முடியாது இல்லையா. இதம் ஷரீரம் மம துர்விபாவ்யம் சத்வம் ஹி மே ஹ்ருதயம் யத்ர தர்மஹ பிருஷ்டே கிருதோ மே யத் அதர்ம ஆராத் அதோ ஹி மாம் ருஷபம் பிராஹுர் ஆர்யயாம். எனது உன்னத உடலான, இது வந்து இந்த இடத்துல ரிஷபதேவர் பகவானுடைய சொரூபமாக வந்து எல்லாருக்குமே தெரிந்ததால இறைவனுடைய அதாவது மகிமைகளை பற்றி மட்டுமே இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அந்த கோணத்துல இருந்து தான் நாம் அதை நோக்க வேண்டும். சச்சித் ஆனந்த விக்கிரகம் ஒரு மானிட வடிவனை போலவே தோன்றும். உண்மையிலே நமக்கு இந்த வடிவம் வந்தது இறைவனிடத்துல இருந்துதான். நம்மள மாதிரி அவருக்கு உருவம் நம்ம எடுத்துக்க கூடாது இல்லையா. ஏன்னா அவரால் படைக்கப்பட்ட நாம அவரை போன்ற உருவத்தை நாம பெற்றிருக்கின்றோம், அதுதான் உண்மை. ஆயினும் இது பௌதிக மானுட உடல் அல்ல
ரிஷபதேவருடையது. ஓகே, இது கற்பனை கெட்டாதது அப்படின்னா நித்தியமானது. அவருடைய உடல் ஆன்மா இதற்கு எதற்குமே வித்தியாசம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்வதற்கு ஜட இயற்கையால் நான் பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. ஏனென்றால் பகவான் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கும் செயல்களுக்கும் அப்பாற்பட்ட நிலை இல்லையா. பூமி, அப்ப அனலோ, வாயு இல்லையா, அந்த 8 ஜடசக்திகள் பகவானிலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் இல்லையா. சோ இந்த பௌதிக ஆற்றலுமே அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இயங்கின்றிருக்கு. ஆனால் பகவான் அதற்குள் அதாவது அதற்குள் சம்பந்தப்பட்டவர் கிடையாது இல்லையா. இப்ப எப்படி ஒரு கம்பெனியினுடைய ஓனர் அந்த கம்பெனியில இருக்கக்கூடிய மேனேஜிங் டைரக்டர்ஸ் மற்றும் பிற அதாவது காரியதர்சிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கம்பெனி கிரியேட் பண்ணியிருக்கும். ஆனா அந்த கம்பெனி ஓனர் he will not be bound to that இல்லையா. அதை நாம புரிஞ்சுக்கணும். எனது இதயம் கூட ஆன்மீகமானதே. அதாவது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யாது ஆன்மீகமானது. மேலும் நான் எப்பொழுதும் எனது பக்தர்களின் நலனை பற்றியே சிந்திக்கின்றேன். எனவே எனது இதயத்தினுள் பக்தர்களுக்கான பக்தி தொண்டினை காண முடியும். சோ பகவான் எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறார். ஆனால் அவர் இருக்கின்றார் என்பதை உணர்ந்தறியக்கூடிய பக்தர்கள் அவரிடத்தை சமர்ப்பணம் பண்ணும் பொழுது அவர்களை இன்னும் அதிகமான ஒரு அக்கறை கொண்டு அவர் அதை அவங்கள பாதுகாக்கிறார். பக்தி இல்லாத செயல்களை அழித்திருக்கின்றேன் அப்படின்னா நம்ம ஹிருதயத்திலுமே அழுக்குகள் இருக்கு இல்லையா. அதெல்லாம் நம்ம பக்தி பண்ண காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம், இந்த பொறாமை எனக்கூடிய இந்த ஒரு பண்பு ஒரு நபரை அழித்து விடும். அது எல்லாமே பகவான் தான் நம்ம ஹிருதயத்திலிருந்து அழிக்கின்றார். எனவே அவை எனக்கு பொருந்தவில்லை. பகவானுக்கு அது பொருத்தமே கிடையாது. ஏன்னா அந்த நிலைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இல்லையா. இவ்வுன்னத குணங்களின் காரணமாகவே மக்கள் பொதுவாக என்னை உயிர்கள் அனைவரதும் சிறந்த முழுமுதற் கடவுள் தேவர் என்று தேவர்களுக்கெல்லாம் தேவர் என்று சொல்லப்படுகிறது. இச்லோகத்தில் உள்ள கரெக்டான ஸ்லோகம் தான் நான் வாசிக்கிறேன். ஆமா, அப்பயே இது பேஜ் இல்லாம இருந்துச்சு இல்ல. ஓகே ஃபைன். இதம் ஷரீரம் மகாம துர்விபாப்யம் என்னும் சொற்றொடரை நோக்குக. இந்த மேல இருக்கக்கூடியதுல இஸ்லோகத்துல பொதுவாக 2 விதமான சக்திகள், ஒண்ணு பௌதிகம், அனது ஆன்மீகம் இல்லையா. சோ இந்த நீர், வாயு, நெருப்பு, பஞ்சமகாபூதங்கள் மற்றும் சூக்ஷ்ம உடலா இருக்கக்கூடிய புத்தி, மனம், ஆணவம் இந்த போன்ற சில இயல்புகள் நம்மிடம் இருக்கின்றது. ஏனெனில் இது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா. சோ உடலில் ஆன்மா இருக்கின்றது. ஆயினும் நமது பௌதீக புலன்களினால் அதை நாம காண முடியாது. நம்மளால நம்முடைய ஆன்மாவை உணர்வை காண முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா நாம அந்த தளத்திற்கு இல்லை, நம்முடைய புலன்கள் பக்குவம் அடையவில்லை என்பது பொருள். நாம் இன்னும் இந்த பிரத்யட்சமா பார்க்கக்கூடிய ஒன்றைதான் நாம நம்புறோம் இல்லையா. மேலும் இல்லைன்னா கற்பனையால யூகிச்சு அதை நம்புறோம். ஆனா செவி வழியாக கேட்க வேண்டிய, அதாவது ஹையர் அத்தாரிட்டி கிட்ட இருந்து ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் இல்லையா, அதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு நாம தயாரா இருக்கிறதே கிடையாது. ஓர் உடல் முழுவதும் ஆன்மீக சக்தியினால் நிரப்பப்பட்டிருப்பதை நாம் காணும் பொழுது ஆன்மீக சக்தி எவ்வாறு ஒரு உடலை ஏற்றுக்கொள்கிறது என்பதை புரிந்து கொள்வது நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது இல்லையா. கண்டிப்பா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது ஆன்மா அப்படிங்கறது ஏற்றுக்கொள்றதுக்கு நம்ம மனசு கிடையாது. ஏன்னா நம்ம உடல் தளத்திலிருந்து செயல்படுகின்றோம். ஒரு முறை அதை உணரக்கூடிய அந்த பக்குவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்கள் அனைத்துமே ஆன்மீக நிலைக்கு செல்லும். ஓகே, எப்படி ஒரு இரும்பு நம்ம காய்ச்சும் பொழுது நெருப்புக்கும் இரும்புக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு நிலையை நம்ம பாக்குறோம் இல்லையா. அப்ப நெருப்பும் அந்த இரும்பினுடைய சிகப்பு தன்மைக்கும் ஏதாவது நம்ம அதுவுமே நெருப்பு என்றுதான் சொல்லுவோம் இல்லையா. அது போலதான் தூய்மை அடையக்கூடியது நம்முடைய ஆத்மா தூய்மை அடைந்து விட்டால், அதாவது இந்த மகாமாயிலிருந்து நாம வெளியே வந்துட்டா இல்லையா, அதாவது இந்த 3 குணங்களுடைய நிலைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு இல்லையா. சோ அதாவது சுத்த சத்துவ நிலைக்கு நாம மேன்மை உறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம பகவானை தரிசனம் பெறக்கூடிய அந்த பாக்கியம், நாம யார் என்பதை உணரக்கூடிய அந்த பிராப்தம், இது எல்லாமே நமக்கு தெரியும். அப்ப இந்த புலன்கள் அனைத்துமே வெளிப்புற தோற்றத்துல பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு புலனுமே பக்குவம் அடைந்திருக்கும் இல்லையா. கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களுடைய செயல்கள் இவை அனைத்துமே சுத்திகரிக்கப்பட்டிருக்கும். அவங்க ஆற்றக்கூடிய தொண்டு அனைத்துமே பக்குவம் அடைந்திருக்கும். ஓகே, நமது அனுபவ உணர்வு ஒரு பொருளை பற்றி அறிய முடியாத பொழுது வேத மந்திரங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா. இப்ப நமக்கு ஆன்மா என்ன தெரியாது, இதெல்லாம் தெரியாத பொழுது வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை ஏத்துக்கணும். அவ்வாறு அதை பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு காலகட்டம் வரும்பொழுது நாம
பக்தி பாதையில போகிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். பிரம்ம சமீதில ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதி ஆதி கோவிந்தக சர்வகாரண காரணம், அனைத்து காரணங்களுக்கு மூல காரணமான அந்த பரம்பொருள் கோவிந்தர் தான் என்பதை நாம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. பரமபுருஷ பகவானுக்கும் உடலுடன் கூடிய ஒரு வடிவம் இருக்கின்றது, பர்சனல் ஃபார்ம் உண்டு அவருக்கும். அது ஆன்மீக ஆனந்தம் இல்லையா, அதாவது டிவைன் பிளஷர் அது இல்லையா, பேரானந்தம், அதாவது சச்சித் ஆனந்த நிலை, நித்திய தன்மை இல்லையா, மூல சக்தியினால் உருவாக்கப்பட்டது. முழுமுதற் கடவுளின் கற்பனை கெட்டாத அற்புத சக்தியினால் பகவான் தனது உண்மையான ஆன்மீக உடன் நம் முன்னே தோன்றுகிறார். ஆனா அதை காக்கக்கூடிய கண்கள் நமக்கு இருக்கா, குவாலிஃபைட் கண்கள் இருக்கா இல்லையா. சோ அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எல்லாத்துக்குமே ஒரு குவாலிஃபிகேஷன். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு எஜமானர் ஆகிறதுக்கு கணவனாக இருந்தா அவர் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன். ஏன்னா அவருடைய சம்பாத்தியம், அதை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை வந்து நடத்தக்கூடிய அந்த திறன் அவருக்கு மட்டும்தான், ஸ்திரத்தன்மை அவருக்கு உண்டு இல்லையா. அதே மாதிரி வந்து ஒரு தாயாகிறதுக்குமே வந்து குழந்தை வரத்தை பெற்ற ஒரு பெண் வந்து தாயாகக்கூடிய பிராப்தம் உண்டு இல்லையா. சோ குழந்தை என்ற பிறகு அந்த குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பொருள் ஒரு சக்சஸ்ஃபுல் மதர். அப்படி எப்படின்னா அந்த குழந்தையை நல் விதத்துல வளர்த்தால், நல்ல ஒரு எதிர்கால சந்ததியாக வந்தால் இல்லையா, அப்ப அந்த தாய்க்கு வந்து ஷீ பொசஸ்ட் குவாலிஃபிகேஷன் இல்லையா. அதை நாம புரிஞ்சுக்கலாம். ஓ அவங்க வளர்ப்பு நல்லா இருக்குப்பா, இந்த பிள்ளைங்க அவ்வளவு அடக்கமா இருக்காங்க சொல்றோமா இல்லையா. சோ இதெல்லாமே வந்து நமக்கு வந்து எங்க இருந்து வருது நமக்கு எல்லாமே. சோ அதாவது நம்ம இந்த அனுபவம் இல்லையா, பக்தியின் பாவத்தை நம்ம வந்து செயல்படுத்தும் பொழுது எப்படி நாம வந்து செயல்படணும்ன்ற அந்த ஒரு பாதையுமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது இல்லையா. இந்த இடத்துல படிக்கும் பொழுது நம்ம கற்பனைக்கு எட்டாத அற்புத சக்தினால் பகவான் தனது உண்மையான ஆன்மீக உடலுடன் நம் முன்னே தோன்றுகிறார் இல்லையா. அதனால எப்படி நம்ம பார்க்க முடியும், ஆன்மீகத்துல நம்ம திளைத்தால் மட்டும்தான் இறைவனை வந்து நம்ம நோக்க முடியும். பௌதிகத்திலேயே நம்ம வந்து சுத்திட்டு இருந்தா கண்டிப்பா இறைவனை காணக்கூடிய கண்கள் நமக்கு கிடையாது, அவருடைய புகழாரங்களை கேட்பதற்கான காது. அதாவது கேட்பது என்பது என்ன, சும்மா வார்த்தைகள் போறது கிடையாது, உணரணும். நம்ம அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மனசு இருக்கணும். அப்பதான் அது கேட்டலுடைய பலன் கிடைக்கும். அப்ப சவணம் நல்லா பண்ணலன்னா கீர்த்தனமும் நம்மளால பண்ண முடியாது இல்லையா. கீர்த்தனம் என்பது உணர்ந்தறிந்தால் தான் நம்ம சொல்ல முடியும் கீர்த்தனம். இல்லைன்னா நம்ம அதனுடைய சும்மா எதையோ படிச்சுட்டு நம்ம வந்து சொல்லக்கூடிய அது வந்து கீர்த்தனம் கிடையாது. ஓகே. சோ அது மாதிரி இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் ஆன்மீக உடலை பற்றிய அனுபவம் நமக்கு இல்லைன்ன காரணத்தினால நாம் என்ன பண்ணணும், சில நேரங்கள் அதாவது குழப்பமான மாயாவாத கொள்கைகளால் சிக்கிக் கொள்கின்றோம், சூன்யவாத கொள்கைகளால் சிக்கிக் கொள்கின்றோம் இல்லையா. சோ மற்றும் வந்து இதெல்லாம் மாயை என்று நினைக்கின்றோம், இதெல்லாம் அருவம் என்று நினைக்கின்றோம். சோ அதெல்லாம் தவறான கூற்று இல்லையா. உடல் பௌதிகமாக இருந்தாலும் இந்த ஜீவன் வந்து இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இல்லையா, அவன் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டின் மூலியமாக அவன் அடையக்கூடிய பலஸ்ருதி என்னன்னா இறைவனை வந்து உணர்வதுதான், அவருடைய தரிசனத்தை பெறுவதுதான். எப்படி பீஷ்ம பிதாமகர் அம்பு படுக்கையில படுத்து பகவானை நேரடியாக காணக்கூடிய பிராப்தத்தையும், மேலும் அதிலேயே அவர் ஆழ்ந்து இருந்து அவருடைய கண்கள் எல்லாவற்றையுமே இல்லையா, மனது எல்லாவற்றையுமே அவருடைய லீலைகள் செயல்படும் தன்மையிலுமே ரூபத்திலுமே லயித்து அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்சர்வ். அதன் பிறகு அவருடைய அந்த ஜீவன் வந்து அந்த உடலை விட்டு நீங்கினார். சோ யாருக்குமே கிடைக்காது அந்த மாதிரி ஒரு பிராப்தம். ஸோ பீஷ்ம தேவருக்கு மட்டும்தான், இட்ஸ் எ வெரி ரேர் ஆக்சுவலி இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் நாம வந்து வளர்த்துக்கணும். ஸோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய புலன்கள் அனைத்துமே பக்குவம் அடைந்திருக்கும். திஸ் ஆர் ஆல் த டிவைன் சென்சஸ் இல்லையா. ஸோ தனியா நமக்கு வந்து பௌதிக புலன்கள் ஆன்மீக புலன்கள்லாம் கிடையாது. இந்த புலனே பௌதிகமாகத்தான் செயல்படும். பக்குவம் அடைந்த பிறகு இதே புலன் தான் ஆன்மீகத்துல வந்து திளைக்கும் இல்லையா. அந்த ஒரு நிலைக்கு நாம பக்தி தொண்டில் எடுத்துட்டு போகணும் இல்லையா. அவஜானந்தி மம மூடா மானுஷிதம் தனும் ஆஷ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம் இல்லையா. ஐ திங்க் இங்கதான் நம்ம எங்க மிஸ் பண்ணிட்டோம் நினைக்கிறேன். 97, 98, 99 கிடையாது இல்லையா. இது 19வது ஸ்லோகம் தானே. ஓகே. அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்துல மனித ரூபத்தில் வரும்பொழுது முட்டாள்கள் வந்து அவரை ஏளனம் செய்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய தெய்வீகமான இயற்கை என்பது அவர்கள் அறியார்கள் இல்லையா. அதனால அதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லை இல்லையா.
அதெல்லாம் இல்லாதனாலதான் அவன் என்ன பண்றாங்க, பகவானை வந்து எக்ஸாம்பிள் துரியோதனனை சொல்லலாம் இல்லையா, சகுனிய சொல்லலாம். ஏன்னா இறைவன் அந்த அந்த காலகட்டத்துல வாழ்ந்த பொழுது கூட அவங்க அவரை உணர்றதுக்கான வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொள்ளவே இல்லை. அன்இன்டெலிஜென்ட் பீப்புள் இல்லையா. ஏன்னா எல்லாமே இந்த பௌதிக உடல் தளத்திலிருந்து, முட்டாள்கள் தான் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த உடல் தளத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த உறவு முறைகள் இதுதான் நித்தியம் என்று எண்ணுவார்கள் இல்லையா. இதெல்லாம் உண்டு, அதுவுமே உண்டு. அதாவது இது தற்காலிகமானது என்பதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. எத்தனை ஜென்மத்துல எந்த எந்த தாய்க்கு எந்த தகவனுக்கு நம்ம பிறந்திருந்தோமோ இல்லையா, இப்போ இந்த தாய் தந்தைக்கு பிறந்தோம், அடுத்து நாம் எந்த தாய் தந்தைக்கு பிறக்க போகின்றோமோ, இல்லை பகவானுடைய திருவடிகளை சேர போகின்றோமோ, இதெல்லாம் அறியாத ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்கள் தான் நாம. ஆனா வெறுமனே உடல் தளத்திலிருந்து நம்ம அதாவது பேசும் பொழுது நம்ம முட்டாள்தனமான நிலையில இருக்கோம்னு அர்த்தம். சோ அதனால நாம வந்து இந்த உடல் கிடையாது, நாம ஒரு ஆன்மா, உணர்வு கொண்ட ஒரு ஜீவன் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரிஷபதேவர் இதம் ஷரீரம் மம துர்பாவியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்ல இதம் ஷரீரம் மம துர்பாவியம், அதாவது துர்விபாவியம் அப்படின்னாக்கா அதாவது நம்மளால கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒன்று பகவானுடைய நிலை இல்லையா. மேலும் இந்த பௌதிக இயற்கை கூட அவருடைய படைப்பு தான், அதனுடைய உண்மையான தாற்பயத்தை கூட நம்மளால முழுசா புரிஞ்சிக்க முடியாது இல்லையா. இட் இஸ் ஆல்சோ இன்கன்சீவபிள் தான், முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ மாயை என்பவள் வந்து ஷீ இஸ் டூயிங் அ தேங்க்லெஸ் ஜாப் இல்லையா. அதாவது மாயை பகவான் முன்னாடி வந்து எதுவுமே செய்ய மாட்டான் இல்லையா. ஏன்னா அவள் வந்து நிழல், பகவானுடைய நிழல். அந்த மாயையினுடைய ஆளும் தன்மை எதன் மூலியமா, 3 குணங்களால அவள் ஆள்கின்றான் நம்மளை. ஸோ அதை நாம் உணரும் பொழுது நாம் ஆன்மா, நம்ம உடல் கிடையாது அப்படிங்கிற ஒரு தளத்திலிருந்து வெளியில வரப்பே திருத்தொண்டு புரிந்தால் மட்டும்தான். ஆனா அங்கே வெறுமனே மேல் உலகத்துல வெறுமனே சேவைகள் மட்டும்தான். ஸோ பகவான் வெறுமனே வந்து நம்ம கிட்ட சேவை மட்டும் ஏற்றுப்பார். அங்க யார் இருக்காங்க, சேவை இருக்கிறது, சேவை செய்பவர் இருக்கிறார், சேவையை பெறுபவர் இருக்கிறார் இல்லையா. சேவகா அப்படிங்கிறது வந்து யாரு, நாம இல்லையா. அடுத்து வந்து சேவா இருக்கிறது, சேவையா அப்படின்னாக்கா யாருக்காக நம்ம ஆற்றுகின்றோம் இல்லை. த பர்சன் சர்வ்டு, த ப்ராசஸ் ஆஃப் சர்வீஸ் அண்ட் த சர்வன்ட், இது 3 தான். பகவான், பக்தன், பக்தி, இது 3 தான் இருக்கு. இந்த விஷயத்திலுமே நம்ம எடுத்துக்கணும். ஓகே, இது ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து அந்த வைகுண்ட கோலோகத்துல இருக்கக்கூடிய சேவைகள். அங்கே பௌதிக கலங்கங்கள் என்பது கிடையாது. சர்வதர்மான் இந்த நிலையை வந்து நாம் அடையணும்னாக்கா, ஸோ அதாவது நாம தர்மத்தை வந்து நம்முடைய ஹிருதயத்துல வந்து தாங்கணும் இல்லையா. ஆனா அந்த தர்மம் எப்படி நமக்கு கிடைக்கும், இறைவனை சரணாகதி அடையும் பொழுது மட்டும்தான் கிடைக்கும். சர்வதர்மா பரித்யஜ்ஞம் மாமேகம் சரணம் பிரஜா அகம் சர்வ பாப்பியபியோ மோக்ஷாமி மா சூச்சக இல்லையா. அதாவது உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அர்ஜுனா, அனைத்து தர்மங்களையும் விடுத்து என் பாதங்களில் சரணடை. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம எந்த காரியங்கள் செய்தாலுமே அது கர்மமா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும் இல்லையா, அனைத்தையுமே பக்தி பாவத்தை கொண்டு ஆற்ற வேண்டும். இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் என்பதை ஆற்ற வேண்டும். அப்ப நமக்கு சுயநலமாக ஆற்றவில்லை என்பது அந்த ஒரு பக்குவத்தை நாம கொண்டு வர வேண்டும். சுயநலமாக ஆற்றினால் அதனுடைய பலன்களுக்கு நாம விழைகின்றோம். பலன்களை எதிர்பார்க்காமல் ஆற்ற வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அட்வைஸ். ஓகே, அப்போ நம்ம இறைவனுக்காக என்று வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவருக்கு சரணாகதி அடையக்கூடிய அந்த மனசு நமக்கு இருக்கிறது. இவை அனைத்துமே, அதாவது ஆத்மா, பரமாத்மா மற்றும் ஆத்மா செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நித்தியம் இல்லையா, அனைத்துமே ஆன்மீகம் தான். அது வேறுபட்ட நிலைகளாக இருந்தாலும் இல்லையா, பகவானுடைய ஆற்றல் வேறுபட்டது, அணு ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சிறிதளவு, அதுவுமே வேறுபட்டது. அதுலயுமே அந்த அணு ஆத்மா பக்குவம் அடைந்து ஆற்றக்கூடிய பக்தியும் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு நிலையிலிருந்து செய்யப்படுவாங்க இல்லையா. ஸோ எவ்ரி ஒன்ஸ் ஃபேட் இஸ் டிஃபரெண்ட் இல்லையா. நம்ம அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய எடுத்துட்டாலே 4 பேர், 4 பேருடைய தலையெழுத்தே வேறுபட்டதுதான். ஒருத்தரை போல ஒருத்தர் கிடையாது. டெஸ்டினேஷனே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்கள் மூலியமா தான் அது வந்து அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க இல்லையா. பகவான் எல்லாருக்குமே அருள் மட்டும்தான் பாலிக்கிறார் இல்லையா, எல்லாருக்கும் கருணையோடு இருக்கார். ஆனா டிசிஷன் வந்து நாம தான் எடுக்கிறோம் இல்லையா. அந்த சிறிய சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி என்ன பண்றோம், தவறான செயல்களும் செய்கின்றோம், நன்மையான செயல்களுமே செய்கிறோம். இதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ரிஷபா என்றால் என்ன, சுப்ரீம்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதனால இந்த இடத்துல நித்தியோ நித்தியனா இல்லையா, உணர்வு, அதாவது
பகவான் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள் ஆன்ம ரூபத்துல. அதே மாதிரி பகவான் வந்து உணர்வு பூர்வமானவர், நாம் எல்லாருமே உணர்வு பூர்ணமானவர்கள் தான் இல்லையா? சேத்தனானாம் அப்படிங்கறத வந்து படிக்கிறோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம். தஸ்மாத் பவந்த ஹிருதய. ஐ திங்க் ரொம்ப பெருசா இருக்கு, நாளைக்கு வேணா பார்க்கலாம். ஓகே, டுமாரோ வி சி. वंचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, நாளைக்கு நான் ஒரே ஒரு ஸ்லோகம் எடுக்கிறதுக்கு வரேன், ஒரு 10-20 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே பொங்கல் பொங்கல்